என்னையும் பண்ணிடுங்க லைவ் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா. அதை பண்றேன் பிரபு. கண்டிப்பா ஓகே நீங்க பண்ணுங்க படிக்கட்டா பிரபு. மாதாஜி? பிரணதி பண்ணுங்க. மாதாஜி பிரணதி பண்ணுங்க. படிக்கட்டா? செல்லகுமார் செல்லகுமார் பிரபு பிரபு ஓம் நமோ படிக்கட்டா வாசிப்பாங்க. பிரபு? பகவத் நடந்து ஓம் வரேன். நமோ பகவதே நான் பார்த்து வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே அதெல்லாம் வாசுதேவாய. பதவியும் பொண்ணு ஓம் நமோ அந்த பகவதே மார்க்கெட்ல வாசுதேவாய. ஓம் ஓம் போன மார்க்கெட் கதவியும் பொண்ணு நடந்து பிரபு சாரி பிரபு, செல்லகுமார் பிரபு மியூட்ல போயிட்டீங்க. ஹரே மத்தவங்க கிருஷ்ணா. எல்லாம் ஹரே கிருஷ்ணா. சாரி பிரபு, ஓம் மத்தவங்க கொஞ்சம் அஜ்ஞானந்த மியூட் திமிரான் பண்ணிக்கங்க அவங்கள. ஓம் அஜ்ஞானந்த திமிராந்தஸ்யாஞ்சன சலாக்கயா ஜஸ்மீர் உள்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதாமக்யம் கடை ததாதித முடியாட்டு தான் வரும். பதாதிகம் வந்தேகம் ஸ்ரீ குரோன் ஸ்ரீ யுத்த பதகமலம் ஸ்ரீ குரான் ஸ்ரீ வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கிருதாதம் சககணா ரகுநாவிதம் தாம்ச ஜீவம் சாத்வைதம் சாத்வதி ரூபம் பரிஜனா சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாம் சகாகணா லலிதா ஸ்ரீ விஷாகாம் ராம்ச हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते कोपीश कोपिका कांत राधा कांत नमस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो भगवदन्याय कृष्ण प्रेम भक्ताय कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौर दिव्यसे नमः। गुरुवे गौरचंद्राय राधिकाय तलालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवापी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी। யாராவது வாசிங்க நேற்று அந்த இதுக்கு அப்புறம் உள்ளது, அந்த ஸ்ரீ கிருஷ்ணரி பூவிலகில் 13th மந்திரம் பிரபுஜி. எஸ் 13th மந்திரம். ஆமா 13th மந்திரத்துல நம்ம வந்து பாதி வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த ஏவம் பரம்பரா பிராப்தம். கரெக்ட். படிக்கிட்டா பிரபு? அடுத்த பேராகிராஃப்ல இருந்து வாசிக்கணும். ஓகே பிரபுஜி, நான் படிக்கிட்டா பிரபு? ஓகே. ஹரே கிருஷ்ணா. புக்கா ஸ்கிரீனா? பகவான் எஸ் மாதாஜி, எஸ் பிரபுஜி. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இப்பூவுலகில் இருந்த போது பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ள பக்தி யோக கொள்கைகள் சிதைக்கப்பட்டிருந்தன. எனவே பகவான் தமக்கு மிகவும் நெருங்கிய நண்பனாகவும் பக்தனாகவும் இருந்த அர்ஜுனனிடமிருந்து தொடங்கி ஒரு சீட பரம்பரையினை மீண்டும் நிலைநாட்ட வேண்டியிருந்தது. அர்ஜுனன் தமது பக்தனாகவும் நண்பனாகவும் இருந்த காரணத்தினாலேயே பகவத்கீதையின் கொள்கைகளை அவரால் புரிந்து கொள்ள முடியும் என்று பகவான் அர்ஜுனனிடம் பகவத்கீதை 4.3 படி தெளிவாக உரைத்தார். வேறு விதமாக கூறினால், பகவானுடைய பக்தன் மற்றும் நண்பனால் மட்டுமே கீதையை புரிந்து கொள்ள முடியும். இதன் மற்றொரு பொருள், அர்ஜுனனின் பாதையை பின்பற்றுவனால் மட்டுமே பகவத்கீதையினை புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கட்டுமா மாதாஜி? மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம், அப்படியே சொல்லட்டுமா பிரபு? ஓகே பிரபு. தற்போதைய தருணத்தில் பகவான் கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் சற்றும் பொருட்படுத்தாமல் இந்த உன்னத உரையாடலுக்கு பல்வேறு விளக்க உரைகளும் மொழிபெயர்ப்புகளும் வழங்கப்படுகின்றன. அத்தகைய விளக்க உரையாளர்கள் தங்களது சொந்த வழியில் பகவத்கீதையின் ஸ்லோகங்களுக்கு விளக்கம் அளித்து எல்லா வகையான அபத்தங்களையும் கீதையின் பெயரால் வெளியிடுகின்றனர். அத்தகைய விளக்க உரையாளர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரையும் நம்புவதில்லை, அவரது நித்திய இருப்பிடத்தையும் நம்புவதில்லை. அவ்வாறு இருக்கையில் அவர்களால் எவ்வாறு பகவத்கீதையினை விளக்க முடியும்? தங்களது அறிவை இழந்தவர்கள் மட்டுமே அற்பமான நன்மைகளுக்காக தேவர்களை வழிபடுகின்றனர் என்று கிருஷ்ணர் தெளிவாக கூறுகிறார். பகவத்கீதை 7.20 and 23. ஒருவன்
எல்லாவித இதர வழிகளையும் வழிபாட்டு முறைகளையும் கைவிட்டு தம்மிடம் மட்டுமே முழுமையாக சரணடைய வேண்டும் என்று அவர் இறுதியாக அறிவுறுத்துகிறார். பகவத்கீதை 18.66 கூறியுள்ளபடி எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் தூய்மைப்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமே முழுமுதற் கடவுளிடம் அத்தகைய அசையாத நம்பிக்கையை பெற முடியும். மற்றவர்கள் தங்களது அற்பமான வழிபாட்டு முறைகளுடன் பௌதிக தளத்தில் தொடர்ந்து சுற்றி கொண்டிருப்பர். இவ்வாறாக எல்லா பாதைகளும் ஒரே இலக்கிற்கு விட்டு செல்கின்றன என்னும் பொய்யான எண்ணத்தினால் உண்மையான பாதையில் இருந்து இவர்கள் தவறாக வழிநடத்தப்படுகின்றனர். ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் இந்த மந்திரத்தில் உள்ள சம்பவாத், அதாவது பரம காரணத்தை வழிபடுவதால் என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். பகவான் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள். இருப்பவை அனைத்தும் அவரிடமிருந்தே தோன்றியுள்ளன. பகவத்கீதையில் 10.8 பகவான் கூறுகிறார், அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இங்கே முழுமுதற் கடவுளை பற்றிய சரியான விளக்கம் அவராலேயே வழங்கப்பட்டுள்ளது. சர்வஸ்ய பிரபவ என்னும் சொற்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் உட்பட அனைவரையும் படைத்தவர் கிருஷ்ணரே என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் ஜட உலகின் இந்த முக்கியமான மும்மூர்த்திகள் பகவானால் படைக்கப்பட்டுள்ள காரணத்தினால் பகவானே ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களில் இருப்பவை அனைத்திற்கும் படைப்பாளியாவார். அதர்வ வேதத்தில், அதாவது கோபால தாபனி உபனிஷத் 1.24 கூறியுள்ளபடி இதே போன்று கூறப்பட்டுள்ளது. பிரம்மாவின் படைப்பிற்கு முன்பாக இருந்தவரும் வேத ஞானத்தினால் பிரம்மாவிற்கு அறிவொளி வழங்கியவரும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே. அதுபோலவே நாராயண உபனிஷத்தில் பதம் 1 கூறப்பட்டுள்ளது. அதன் பின்னர் பரமபுருஷரான நாராயணர் எல்லா உயிர்களையும் படைக்க விரும்பினார். இவ்வாறாக நாராயணரிடமிருந்து பிரம்மா பிறந்தார். நாராயணரை எல்லா பிரஜாபதிகளையும் படைத்தார். நாராயணரை இந்திரனை படைத்தார். நாராயணரை 8 வசுக்களை படைத்தார். நாராயணரை 11 ருத்ரர்களை படைத்தார். நாராயணரை 12 ஆதித்யர்களை படைத்தார். நாராயணர் பகவான் கிருஷ்ணருடைய முக்கிய தோற்றமே என்பதால் நாராயணருக்கும் கிருஷ்ணருக்கும் வேறுபாடு இல்லை. தேவகியின் மகனே, அதாவது கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்று நாராயண உபனிஷத் பதம் 4 மேலும் கூறுகிறது. ஸ்ரீபாத சங்கராச்சாரியார் உருவவாதத்தை எடுத்துரைக்கும் வைஷ்ணவ பிரிவை சார்ந்தவர் அல்ல என்ற போதிலும் பரம காரணத்துடனான நாராயணரின் அடையாளம் சங்கரராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதர்வ வேதம், அதாவது மகா உபனிஷத் மேலும் கூறுகிறது, ஆதியில் நாராயணர் மட்டுமே இருந்தார். அப்போது பிரம்மா, சிவன், அக்னி, வருணன், நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் என யாரும் இருக்கவில்லை. பகவான் தனியாக இருப்பதில்லை. தமது விருப்பத்திற்கேற்ப படைப்பில் ஈடுபடுகிறார். மோட்ச தர்மத்தில் கிருஷ்ணர் தாமே கூறுகிறார், நானே பிரஜாபதிகளையும் ருத்ரர்களையும் படைத்தேன். அவர்கள் என்னுடைய மாயா சக்தியினால் மயக்கப்பட்டிருப்பதால் என்னை பற்றிய முழுமையான அறிவு அவர்களிடம் இல்லை. வராக புராணத்திலும் கூறப்பட்டுள்ளது, நாராயணரே பரமபுருஷ பகவான். அவரிடமிருந்தே நான்முக பிரம்மாவும் எல்லாவற்றையும் அறிந்த ருத்ரரும் தோன்றினர். இவ்வாறாக நாராயணர் அல்லது கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதை எல்லா வேத சாஸ்திரங்களும் உறுதிப்படுத்துகின்றன. பிரம்ம சமீதையிலும் 5.1 கூறியுள்ளபடி ஸ்ரீகிருஷ்ணரே பரமபுருஷர் என்றும் எல்லா உயிர்வாளிகளுக்கும் இன்பமளிக்கும் அதே கோவிந்தரே எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மிகச்சிறந்த சாதுக்களாலும் வேதங்களாலும் வழங்கப்பட்டுள்ள சான்றுகளை கொண்டு இதனை உண்மையான கல்வியாளர்கள் அறிகின்றனர். இதனால் அவர்கள் பகவான் கிருஷ்ணரே எல்லாமாக ஏற்று வழிபடுவதற்கு முடிவு செய்கின்றனர். கிருஷ்ணரை மட்டுமே வழிபடுவதால் அத்தகைய நபர்கள் புத்தா, அதாவது உண்மையான அறிவை பெற்றவர்கள் என்று அறியப்படுகின்றனர். சஞ்சலமற்ற ஆச்சாரியரிடமிருந்து நம்பிக்கையுடனும் அன்புடனும் தெய்வீக செய்தியை செவியுறும் போது கிருஷ்ணரே எல்லாம் என்னும் உறுதியான நம்பிக்கை ஏற்படுகிறது. பகவான் கிருஷ்ணரின் மீது நம்பிக்கையோ அன்போ இல்லாதவனிடம் இந்த எளிய உண்மையில் நம்பிக்கை உருவாக்க முடியாது. நம்பிக்கையற்றவர்கள் பகவத்கீதையில் 9.11 கூறியுள்ளபடி மூடா, முட்டாள்கள் அல்லது கழுதைகள் என்று விவரிக்கப்பட்டுள்ளனர். சஞ்சலமற்ற ஆச்சாரியரிடமிருந்து
பெறப்படும் முழுமையான அறிவு அவர்களிடம் இல்லாத காரணத்தினால் அந்த மூடர்கள் பரமபுருஷ பகவானை ஏளனம் செய்கின்றனர் என்று கூறப்பட்டுள்ளது. ஜடசக்தியின் சூழலில் சஞ்சலம் அடைபவர் ஆச்சாரியராக இருப்பதற்கு தகுதியற்றவர் ஆவார். பகவத்கீதையை கேட்பதற்கு முன்பாக அர்ஜுனன் தனது குடும்பம் மற்றும் சமுதாயத்தின் மீதான பாசத்தின் காரணத்தினால் ஏற்பட்ட பௌதீக சூழலில் சஞ்சலமுற்று இருந்தார். இதனால் அர்ஜுனன் உலகின் சமூக நல சேவைகளில் ஈடுபடும் அகிம்சவாதியாக வாழ விரும்பினார். ஆயினும் பரமபுருஷரிடமிருந்து பகவத்கீதையின் வேத அறிவை செவியுற்று புதா எனப்படும் அறிவாளியான பின்னர் அவர் தமது முடிவினை மாற்றிக்கொண்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை வழிபடுவர் ஆனார். அந்த கிருஷ்ணர் தான் குருஷேத்திர போரை ஏற்பாடு செய்திருந்தார். தம்முடைய பெயரளவு உறவினர்களுடன் போரில் ஈடுபட்டதன் மூலமாக அர்ஜுனன் பகவானை வழிபட்டார். இவ்விதமாக அவர் பகவானுடைய தூய பக்தரானார். அத்தகைய உயர்நிலையினை அடைவது உண்மையான கிருஷ்ணரை வழிபடுவோர் மட்டுமே சாத்தியமாகும். பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் விவரிக்கப்பட்டுள்ள கிருஷ்ண விஞ்ஞானத்தை பற்றிய நுணுக்கங்களை அறியாத முட்டாள் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ள கிருஷ்ணரை வழிபடும் போது அந்த உயர்நிலை சாத்தியமானது அல்ல. பிறப்பு மற்றும் பராமரிப்பிற்கு ஆதாரமாக இருப்பது மட்டுமின்றி அழிவிற்கு பின்னரும் எஞ்சியிருக்கின்ற ஆதி மூலமே வேதாந்த சூத்திரத்தின்படி சம்பூதா எனப்படுகிறது. வேதாந்த சூத்திரத்தின் ஆசிரியரால் அதற்கான இயல்பான விளக்க உரையாக வழங்கப்பட்ட ஸ்ரீமத் பாகவதம் எல்லா தோற்றங்களுக்கும் ஆதி மூலமாக இருப்பது உணர்வற்ற கல்லல்ல என்றும் அபிஞ அதாவது முற்றிலும் உணர்வுடையவர் என்றும் தெளிவாக கூறுகிறது. கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்தை தாம் முற்றிலும் உணர்ந்துள்ளதாகவும் சிவன், பிரம்மா முதலிய தேவர்கள் உட்பட எவராலும் தம்மை முழுமையாக அறிய முடியாது என்றும் ஆதி புருஷரான ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில் 7.26 தாமே கூறியுள்ளார். எனவே பௌதிக வாழ்வின் அலைகளினால் சஞ்சலமடையக்கூடிய அரைகுறை கல்வியை பெற்றுள்ள பெயரளவு ஆன்மீக தலைவர்களால் நிச்சயமாக அவரை முழுமையாக அறிய முடியாது. அவர்கள் மக்கள் அனைவரையும் வழிபாட்டுக்குரியவர்களாக மாற்றுவதன் மூலமாக தங்களது கற்பனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க முயல்கின்றனர். ஆனால் மக்கள் பக்குவமற்றவர்கள் என்பதால் அத்தகைய வழிபாடு பொய்யானதாக மட்டுமே இருக்கும் என்பதை அவர்கள் அறிவதில்லை. இத்தகைய பேரளவு ஆன்மீக தலைவர்களின் இந்த முயற்சியினை மரத்தின் வேருக்கு நீர் ஊற்றாமல் அதன் இலைகளுக்கு நீர் ஊற்றுவதுடன் ஒப்பிடலாம். வேருக்கு நீர் ஊற்றுவதே இயற்கையான வழிமுறை. ஆனால் இத்தகைய சஞ்சலமற்ற தலைவர்களோ வேரை காட்டிலும் இலைகளிடம் அதிகமாக கவரப்படுகின்றனர். இவர்கள் இலைகளுக்கு தொடர்ச்சியாக நீரூற்றுகின்றனர் என்ற போதிலும் ஊட்டச்சத்து இல்லாமல் அனைத்தும் வறண்டு விடுகின்றன. தாவர வளர்ச்சிக்கு எல்லா விதத்திலும் ஆதாரமாக திகழும் வேருக்கு நீரூற்ற வேண்டும் என்று ஸ்ரீ ஈசோபனிஷத் நம்மை அறிவுறுத்துகிறது. உடல் ரீதியான சேவைகளின் மூலமாக மனித சமுதாயத்தை வழிபடுதல் ஒருபோதும் பக்குவமானதாக இருக்க முடியாது. மேலும் இஃது ஆத்மாவிற்கான சேவையை காட்டிலும் குறைந்த முக்கியத்துவம் கொண்டதாகும். கர்ம விதிகளின் அடிப்படையில் பல்வேறு வகையான உடல்களை உருவாக்கும் வேறாக இருப்பது ஆத்மாவே. மருத்துவ வசதிகள், சமூக நலத்தொண்டுகள், கல்விக்கான வசதிகள் முதலியவற்றின் மூலமாக மனிதர்களுக்கு சேவை செய்து கொண்டு அதே சமயத்தில் கசாப்பு கூடங்களில் அப்பாவி மிருகங்களின் கழுத்தை அறுப்பது ஆத்மாவிற்கு எந்த விதத்திலும் தொன்றாற்றுவதாக அமையாது. பிறப்பு, முதுமை, நோய், மரணம் என்னும் பௌதீக துன்பங்களின் காரணமாக ஆத்மா என்றென்றும் பல்வேறு வகையான உடல்களில் துன்பப்பட்டு கொண்டுள்ளான். ஆத்மாவிற்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையிலான இழந்து போன உறவினை மீண்டும் நிலைநாட்டி மேற்கூறிய பிணைப்பில் இருந்து எளிய முறையில் விடுதலை பெறுவதற்கு மனித பிறவி ஒரு வாய்ப்பினை வழங்குகிறது. சம்பூதா அல்லது பரமனிடம் சரணடை செய்யும் இந்த தத்துவத்தினை உபதேசிப்பதற்காக அந்த பகவான் தாமே நேரடியாக வருகிறார். முழுமையான அன்புடனும் சக்தியுடனும் முழுமுதற் கடவுளிடம் சரணடைந்து அவரை வழிபடுவதை எப்போது ஒருவன் அறிவுறுத்துகின்றானோ அப்போது மனித சமுதாயத்திற்கு உண்மையான சேவை ஆற்றப்படுகிறது. இதுவே ஸ்ரீ ஈசோபனிஷத்தினுடைய இந்த மந்திரத்தின் உபதேசமாகும். சஞ்சலம் நிரம்பிய இந்த யுகத்தில் முழுமுதற் கடவுளுடைய உன்னத செயல்களை பற்றி கேட்பதும் உரைப்பதுமே அவரை வழிபடுவதற்கான எளிய முறையாகும். உண்மை இவ்வாறு இருக்கையில் மன அனுமானிகளோ பகவானின் செயல்களை கற்பனையானவை என்று நினைக்கின்றனர். எனவே அவர்கள் அச்செயல்களை கேட்பதை தவிர்க்கின்றனர். ஏதும் அறியா பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக எந்த பயனும் இல்லாத வார்த்தை ஜாலங்களை கண்டுபிடிக்கின்றனர். பகவான் கிருஷ்ணரின் செயல்களை கேட்பதற்கு பதிலாக
அத்தகைய போலியான ஆன்மீக குருமார்கள் தங்களை பற்றி பாடும்படி தங்களது சீடர்களை தூண்டுவதன் மூலமாக தங்களையே விளம்பரப்படுத்திக் கொள்கின்றனர். நவீன காலத்தில் அவ்வாறு ஏமாற்றுபவர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. மேலும் இந்த ஏமாற்றுக்காரர்கள் மற்றும் போலி அவதாரங்களின் புனிதமற்ற பிரச்சாரத்தில் இருந்து பொதுமக்களை காப்பது பகவானின் தூய பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனையாகிவிட்டது. உபனிஷத்துக்கள் ஆதி புருஷரான ஸ்ரீகிருஷ்ணரை நோக்கி நம்முடைய கவனத்தை மறைமுகமாக இருக்கின்றன. ஆனால் உபனிஷத்துகளின் சுருக்கமான பகவத்கீதையோ ஸ்ரீகிருஷ்ணரை நேரடியாக சுட்டிக்காட்டுகின்றது. எனவே ஒருவன் பகவத்கீதை அல்லது ஸ்ரீமத் பாகவதத்தில் இருந்து கிருஷ்ணரை பற்றி உள்ளது உள்ளபடி செவியுற வேண்டும். இவ்வழியில் அவனது மனம் படிப்படியாக எல்லா களங்கமான விஷயங்களில் இருந்தும் தூய்மையடையும். ஸ்ரீமத் பாகவதம் 1.2.17 கூறுகிறது, பகவானுடைய செயல்களை பற்றி கேட்பதால் பக்தன் அவருடைய கவனத்தை கவர்கிறான். இதனால் எல்லா ஜீவன்களின் இதயத்திலும் வீற்றுள்ள பகவான் தமது பக்தனுக்கு முறையான வழிகாட்டுதல்களை வழங்கி உதவுகிறார். பகவத்கீதை 10.10 இதை உறுதிப்படுத்துகிறது. ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. பகவானால் உள்ளிருந்து வழங்கப்படும் வழிகாட்டுதல் பக்தனுடைய இதயத்தினை பௌதீக குணங்களான ரஜோ மற்றும் தமோ குணத்தினால் உருவாக்கப்படும் எல்லா களங்கங்களிலிருந்தும் தூய்மைப்படுத்துகிறது. அபக்தர்கள் அதாவது ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் ஆளப்படுகின்றனர். ரஜோகுணத்தில் வாழ்பவனால் பௌதீக இயக்கத்தில் இருந்து விடுபட முடியாது. தமோ குணத்தில் வாழ்பவனால் தான் யார் என்பதையோ பகவான் யார் என்பதையோ அறிய முடியாது. எனவே ரஜோ அல்லது தமோ குணத்தில் வாழும்போது ஒருவன் தன்னை எவ்வளவுதான் மதவாதியாக காட்டிக்கொண்டாலும் தன்னுணர்விற்கு வாய்ப்பே இருக்காது. பக்தனை பொறுத்தவரையில் பகவானது கருணையினால் ரஜோ தமோ குணங்கள் அகற்றப்படுகின்றன. இவ்விதமாக பக்தன் பக்குவமான பிராமணருக்குரிய அறிகுறியான சத்துவகுணத்தில் நிலை பெறுகிறான். ஒரு உண்மையான ஆன்மீக குருவினுடைய வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டின் பாதையினை பின்பற்றினால் யார் வேண்டுமானாலும் பிராமணரின் தகுதியை பெறலாம். ஸ்ரீமத் பாகவதம் 2.4.8 கூறப்படுகிறது. கிராதஹூனாந்திர புலிந்த குல்கஷா ஆபிரஷோம்பா யவனா கசாதய ஏ அந்தியேஷ பாபா யத்தபாஸ்ரயாஸ்ரயஹ சுத்யந்தி தஸ்மை பிரப விஷ்ணவே நமக. பகவான் அசாதாரண சக்திகளை பெற்றவர் என்பதால் கீழ்நிலையில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் பகவானுடைய தூய பக்தருடைய வழிகாட்டுதலினால் தூய்மை அடைய முடியும். ஒருவன் பிராமண தகுதிகளை அடையும் போது அவன் மகிழ்ச்சி அடைகின்றான். பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதில் உற்சாகம் அடைகிறான். இறை விஞ்ஞானம் அவனுக்கு தானாகவே வெளிப்படுத்தப்படுகிறது. இறை விஞ்ஞானத்தை அறிவதால் ஒருவன் படிப்படியாக பௌதிக பற்றுதல்களில் இருந்து விடுபடுகிறான். அவனது அவநம்பிக்கை கொண்ட மனம் பகவானின் ஆசியினால் கண்ணாடியை போன்று தெளிவடைகிறது. இந்நிலையை அடைந்தவன் முக்தி பெற்ற ஆத்மா எனப்படுகிறான். அவனால் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் பகவானை காண முடியும். இதுவே ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள சம்பவா என்பதன் பக்குவ நிலை ஆகும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே மாதாஜி எல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம். நேத்து எங்க ஸ்டாப் பண்ணோமோ அதுல வந்து படிச்சு முடிச்சிருக்கோம். இப்போ ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணாம் பிரபு. ஓகே, ஹரே தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆயிருக்கும் உங்களுக்கு. இந்த பிளக் எல்லாம் இதுக்கு முன்னாடி தெரியாது, பிளக் எல்லாம் தெரியுது. வேற இடத்துல இருக்கீங்களா? ஆமாங்க பிரபு, அது கனெக்ஷன் ப்ராப்ளமா இருக்கிறதுனால இருக்கு. பேக்ரவுண்ட் மாத்திரம் இருக்கு, அது டைமும் இல்ல. இப்போ பரவாயில்லையா? கிருஷ்ணா இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். கேக்குது நீங்க பேசுறது கேக்குது. ஓகே, 30 minutes தான் இருக்கு. நம்ம வந்து குயிக்கா வந்து இந்த மந்திரத்தோட இந்த பாக்கணும், சரியா? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யூடியூப் லைவ் ஆயிடுச்சு மாதாஜி. தெரியல வர. யூடியூப்ல ஹரே லைவ் கிருஷ்ணா. ஆயிடுச்சு பிரபு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க, கேக்குது. சரி. இது ஆயிடுச்சு இல்லையா? அத்தியாயம் இல்ல இருக்கா? 13வது மந்திரம் படிக்கிறோம் நம்ம இப்ப. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 10 நிமிஷம் 13வது. ஃபோக்கஸ்டா இருக்கலாம், சரிங்களா? ஓகே,
இந்த 13வது மந்திரத்துல சரி நமக்கு வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இதுல எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமான பகவானை நம்ம வந்து வழிபடுறவங்க அடையக்கூடிய பலன்களையும், உன்னதமல்லாத ம் மற்றவர்களை அந்த தேவதேவர்கள் வழிபாடு எல்லாம் பார்த்தோம். அவங்க அடையக்கூடிய பலன்களையும் என்ன அப்படின்றது எப்படி பார்க்கிறோம்? தீரர்களான ஞானிகளிடமிருந்து நாம கேள்விப்பட்டிருக்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே. இந்த உத்தமமான பாகவதர்கள் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அவர்களை வந்து நம்ம தீரர்கள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா எப்பொழுதும் வந்து பகவானுடைய பக்தி தொண்டிலேயே இருக்காங்க. அவங்க வேத சாஸ்திரத்துல இருந்து கிடைக்கப்பட்ட ஞானத்தின் மூலமாக அதையே மற்றவர்களுக்கும் கொடுக்குறாங்க. சோ அந்த தீரர்கள் எப்படி வராங்க? அந்த குரு சீட பரம்பரையின் மூலமாக, இல்லையா? அதிகாரம் பெற்ற அந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையின் மூலமாக வரவங்க கிட்ட இருந்து நம்ம ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். புரோபாதரிங்க ரொம்ப அழகா நேத்து நம்ம பார்த்தோம். எங்க போய் சேரணுமோ அதுக்கு உண்டான பயணச்சீட்டு எடுக்கணும். இல்லைன்னா நம்ம போக வேண்டிய வழி மாறி நம்மளுடைய இலக்கு வந்து தப்பிவிடும். அதனால சரியான மூலத்திலிருந்து ஞானத்தை பெற்று அதன் மூலமாக எது உண்மை அப்படின்றத புரிந்து கொண்டு அதுல வந்து ஆன்மீக முன்னேற்றம் வரணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ பகவத்கீதையிலேயே வந்து நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காங்க, ஏவம் பரம்பரா பிராப்தம். சோ இந்த விஞ்ஞானமானது குரு சீட பரம்பரையின் மூலமாக கொடுக்கப்பட்டது. காலப்போக்கில் அது மறைந்து விட்டதை போல் தோன்றுகின்றது. எனவே நான் மீண்டும் உனக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறேன். சோ இந்த ஞானம் யாருக்கு வழங்கப்படுகின்றது அப்படின்னாக்கா, யாரு பகவானிடத்துல பொறாமையில் இருக்கிறதுனால அர்ஜுனா உன அந்த ஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம எப்படி 10வது மந்திரத்துல வித்யா அவித்யா பார்த்தோமோ, அது போல இந்த மந்திரத்துல எது வந்து உண்மையான காரணமும் அங்க நம்மளுடைய வழிபாடு இருக்கணும் அப்படின்னு நரோத்தமதாஸ் தாக்கூர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, சாது சாஸ்திரம் குரு வாக்கியா. சோ நம்ம வந்து தூய்மையான பக்தர்களிடத்துல இருந்து இந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், வேதங்களின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். என்ன மாதிரியான வழிபாடு நமக்கு இருக்கோ அந்த மாதிரியான இலக்கை நோக்கி செல்றோம். ரஜகுணத்துல வழிபாடு இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம மீண்டும் மீண்டும் இந்த பூலோகத்துல பிறக்கின்றோம். சத்துவகுணத்தில் வழிபாடு இருந்து நம்ம திருப்பி பௌதிகமான இச்சைகள் இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த உயர்ந்த லோகங்களுக்கு போறோம். தமகுணத்துல இருந்தா தாழ்ந்த லோகங்களுக்கு போறோம். சுத்த சத்துவ குணத்தில் இருந்தா பகவானுடைய இருப்பிடமான அந்த கோலோக விருந்தாவனம் போறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா இப்ப இருக்க நம்மளுடைய மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சகிப்புத்தன்மை என்பது கிடையாது. நீ சொல்றத நான் ஏன் கேட்கணும், அந்த மாதிரியான ஆட்டிடியூட் வந்துருச்சு. ஏன்னா எஜுகேஷன் லெவல்ல கூட அந்த மாதிரியான விஷயங்கள் இல்ல. அதனால இது இந்த காலகட்டத்துல ரொம்ப கடினமாகவே இருக்கின்றது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகின்றது. சோ நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப தனித்துவமானது. எல்லார்கிட்டயும் அவர் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. அதனால அவருக்கு அதே சமயத்துல பகவான வேற வேற ரூபத்துல நம்ம இது பண்ண முடியாது. பகவான் தனித்துவமானவர். அவருடைய ரூபம், அவருடைய நாமம், குணம், லீலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்தது அப்படின்றத எவன் ஒருவன் உணர்ந்து கொள்கின்றானோ, தெய்வீகமானது என்பதை எவன் ஒருவன் உணர்ந்து கொள்கின்றானோ, மரண தருவாயில் அவன் என்னையே வந்து அடைவான் அப்படின்றார் கிருஷ்ணர், இல்லையா? சோ நம்மளுடைய அந்த இலக்கு, அந்த ஞானம் எங்க இருக்கணும் அப்படின்னாக்கா சரியான மூலத்துல நம்ம பக்தி செலுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ புரோபாதர் அதுக்குதான் நமக்கு வந்து ஒழுக்க நெறிமுறைகளை கொடுத்திருக்காரு. 4 ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ கொடுத்திருக்காரு. சோ அதை நம்ம ஒழுங்கா கடைபிடித்து பக்தி தொண்டுல ஈடுபடணும் அப்படின்றத பார்க்கணும். பகவான் எப்பவும் வந்து பாத்தீங்கன்னா நவ யௌவனம் ஜரா அப்படின்னு பார்க்கணும். பகவான் எப்பொழுதுமே வந்து நித்தியமானவர். சோ இந்த ஞானத்தை நாம் குரு சீட பரம்பரையில இருந்து பாக்குறோம். அதை தவிர்த்து நம்ம 4 விதமான வருணங்களை பார்த்தோம். வேற இன்னையோட இதுல என்னென்ன பார்க்கணும்? மீண்டும் குரு சிஷ்ய பரம்பரையை தான் அவர் சொல்றார். பகவானின் நண்பனாகவும் பக்தனாகவும் இல்லாத எவரும் கீதையை புரிந்து கொள்ள முடியாது. நீங்க வந்து நம்ம வந்து பகவத்கீதையோட அந்த அறிமுகத்துல வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா? புரோபாதர் சொல்றார், கிருஷ்ணரை ஒரு பெயரளவிலாவது முழுமுதற் கடவுள் என்பதை உணர்ந்து நம்பிக்கையோட இருந்தாதான் பகவத்கீதையை நம்மளால புரிந்து கொள்ளவே முடியும் அப்படின்றத புரோபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு அறிமுகத்துல. பகவானை ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை நம்ம பெயரளவாவது ஒத்துக்கொண்டாதான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத சொல்றாரு. சோ பகவான் கிட்ட அவரை எப்படி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, அர்ஜுனனோட வழியை யாரெல்லாம் பின்பற்றுகின்றார். அர்ஜுனன் முதல்ல ரொம்ப குழப்பமாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயத்துல சொல்றார், உன்னிடத்துல சரணடைந்த சீடன் நான், ஞானத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு. அப்படி எப்ப நம்ம பகவானிடத்தில் சரணாகதி அடைகின்றோமோ அப்ப அந்த உண்மையான ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும்.
ஆனா இப்ப ஒவ்வொருத்தர்களும் அவரவர்களுடைய மனோபாவத்திற்கு ஏற்றார் போல. ஒரு நிமிஷம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய மனோபாவங்களுக்கு ஏற்றார் போல ஆஹ் ஆஹ் உரையாசிரியர்கள் ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய தான் தோன்றித்தனமான ஒரு முறைகள்ல வந்து பொருளினை கொடுத்திருக்காங்க பகவத்கீதையோடது. சோ நம்மளுடைய புரோபாதர் அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்றத வந்து நமக்கு ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கார். சோ அந்த சரியான மூலத்திலிருந்து ஞானத்தை பெற வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. அவருடைய கருணையினால நாம வந்து ஆஹ் அனைவருமே வந்து பக்தி தொண்டை செய்ய முடியுது, கண்கூடாக பார்க்கின்றோம். இல்லைன்னா இது ரொம்ப மிகவும் கடினமான ஒன்று. சோ நம்மளுடைய புரோபாதர் ரொம்ப கருணையோட சைத்தன்ய மகாபிரபுவோட இயக்கத்தை, கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு செலுத்தணும். எல்லா மக்களிடத்திலயும் வந்து கருணையோட. ஏன்னா வைணவர்கள் எப்பவுமே பரதுக்க துக்கி. மற்றவர்கள் கடினப்படுவதை அவங்களால இன்பமாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. அவங்களையும் வந்து பக்தியில முன்னேற்றம் செய்யணும்ன்றதுனால நமக்கு வந்து அவருடைய கருணையால இது கிடைச்சிருக்கு. சோ அதோட சாரம் என்ன அப்படின்னாக்கா, அழியாத ஒரு உயர்ந்த ஞானத்தை அந்த குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ கிருஷ்ணரையோ அவரது நித்தியமான இருப்பிடத்தையோ நம்பாதவர்கள் பகவத்கீதைக்கு எப்படி விளக்கம் தர முடியும் அப்படின்றத புரோபாதர் கேட்கிறார். அதனாலதான் நாம வந்து பகவத்கீதை உண்மை உருவல்னு அவருடைய பகவத்கீதை வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ நம்ம 3 குணங்களுக்கு ஏற்றார் போல தேவதேவர்கள் வழிபாடு இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்ஸ்டன்டா கிடைக்கணும், பலன்கள் வந்து உடனே கிடைக்கணும்ன்றதுக்காக தேவதேவர்களோட பூஜைகள் பண்றாங்க. இந்த வேதவாதரதர்கள் அவங்கள பத்தியும் நம்ம பார்த்தோம். சோ நம்ம ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, எல்லா தர்மங்களையும் கைவிட்டு என்னிடத்தில் மட்டுமே சரணடைவாயாக அப்படின்னு சொல்றாரு. மற்ற எல்லா வழியான வழிபாட்டு முறைகளையும் கைவிட்டு என்னிடம் மட்டுமே முழுமையாக சரணடைவாயாக அப்படின்னு சொல்றாரு. 18 பிள்ளையார். பாவ செயல்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்களே உன்னதமான பிரபுவிடம் இத்தகைய திடமான நம்பிக்கை மீட்க முடியும். எத்தனையோ ஜென்மங்கள் நம்ம பாக்குறோம், 84 விதமான உயிர் வாழிகள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அத்தனை பிறப்புகள்லயும் என்ன மாதிரியான கர்மங்கள் செய்திருக்கோம், அதோட பலன் என்னன்றது நமக்கு தெரியாது. அதுல இருந்து முழுமையாக விடுபட்டிருந்தால்தான் நம்மளால பக்திய பத்தியே தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுலயும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள்ன்ற ஞானம் எப்பொழுது நமக்கு வந்து இந்த பாவங்கள் ஒழிகின்றதோ அப்பொழுதுதான் வந்து பகவானுடைய நாமத்தை நாம உச்சாடனம் செய்ய முடியும். அந்த வகையில நமக்கு பிரபுபாதருடைய கருணை இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்த்துக்கலாம். சோ மற்றவர்கள் எல்லாம் அற்பமான வழிபாடுகளை மேற்கொண்டு இந்த ஜடநிலையிலேயே தொடர்ந்து வட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் வந்து இந்த ஞானத்தை அடையவில்லையோ அவங்க என்ன பண்றாங்க, வேறு ஒரு இலக்கு இல்லாம இங்கேயே வந்து இந்த பௌதிகமான விஷயங்களே வந்து அவங்க உழண்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். ஓகே. இந்த மந்திரத்தில் ஆதி காரணத்தை வழிபடுவதை குறிக்கும் சம்பவாத் என்னும் சொல் பயன்படுத்தப்பட்டிருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ண பரமாத்மா ஆதியான முழுமுதற் கடவுள். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் காண்டம் படிக்கும்போது நமக்கு அது இன்னும் தெளிவா புரியும். சோ எல்லாரும் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்டோபர் 2ஆம் தேதியில இருந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். சோ அதுல 20 நிமிஷம் தான் நமக்கு கிளாஸ். ஒரு மந்திரங்கள்லயும் ரொம்ப சாரமா இருக்கிற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். சோ அப்ப ஜாயின் பண்ணிக்கோங்க, முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்றதுனால. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து மூல முழுமுதற் கடவுள். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே தோன்றுகின்றது. பகவானே வந்து ஆதியானவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் உள்பட எல்லோரும் தாமே சிருஷ்டிப்பதாக பகவான் பகவத்கீதையில கூறுகின்றார் அப்படின்னு. எல்லையற்ற அவதாரங்கள் இருக்கு பகவானுக்கு. புருஷ அவதாரம், குண அவதாரம், யுக அவதாரம். லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம், தனலட்சுமி அத்தாஜி கேட்டாங்க, வேற யார் கேட்டாங்க ஞாபகம் எனக்கு. மேபி அந்த 9 விதமான
வெற்றிக்கான காரணங்கள் நினைக்கிறேன். இது வந்து எத்தனையோ அவதாரங்கள் இருந்தாலும் மெயினா அந்த 6 தலைப்புகள்ல வந்து நாம வகைப்படுத்துறோம் பகவானுடைய அவதாரங்களை. சோ அந்த குண அவதாரம்னா அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாறு போல அவரு தமோகுண தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம் அதற்கு ஏற்றாறு போல குண அவதாரம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புருஷ அவதாரம் மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய விஷ்ணு, சிரோதகசாய விஷ்ணு. சோ அனைத்தின் மூலம் எங்கன்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பௌதீக பிரபஞ்சத்தின் 3 முக்கிய தெய்வங்களும் பிரபுவால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஏன்னா இந்த ஜட உலகம் எதால ஆக்கப்பட்டிருக்கு? நம்ம எல்லாருமே நித்தியமானவர்கள், பகவானுடைய ஒரு அங்கம். அப்படி இருந்தும் நான் ஏன் இந்த துக்காலயம் அசாஸ்வதம்னு கிருஷ்ணரே சொல்றாரு இந்த ஜடலோகம். அப்ப நம்ம ஏன் இங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நாம இங்க வந்து இதை அனுபவிக்கணும், இதுதான் இன்பம் அப்படின்னு நம்ம நினைச்சதுனால நமக்காக அவர் இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அப்ப இந்த ஜடலோகத்துல 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணத்துல ஒரு குணத்திற்கும் வந்து அதிபதியாக பகவானே வந்து இந்த 3 ரூபத்துல வியாபித்திருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ கிருஷ்ணரிடத்துல இருந்தா இந்த குண அவதாரம். சோ அந்த குணங்கள் இந்த பௌதிக லோகத்துல 3 குணம், அந்த 3 குணத்துக்கும் அப்போ அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா மூலம் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. பௌதீக மற்றும் ஆன்மீக உலகில் உள்ள எல்லாவற்றையும் பிரபுவை சிருஷ்டிக்கின்றார். நம்ம கோலோக விருந்தாவனம் சார்ட் பார்த்தோம். இந்த 14 லோகங்களும் இருக்கிறது வந்து தேவிதாம். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ருத்ரருடையது. அதற்கு மேல நம்ம பாத்தீங்கன்னா ஹரிதாம், சோ வைகுண்டம். அதற்கு மேல வந்து கிருஷ்ணலோகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ அத்தனை லோகங்களையும் படைத்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் மூலம். அவர்கிட்ட இருந்துதான் மகாவிஷ்ணு புருஷ அவதாரம். மகாவிஷ்ணு கிட்ட இருந்து சிரோதகசாய விஷ்ணு, கர்ப்போதகசாய விஷ்ணு, சிரோதகசாய விஷ்ணு. எப்படி பால் வந்து ஒரே ஒரு சோர்ஸ் தான். ஆனா அந்த பால்ல இருந்து நமக்கு வந்து தயிர் கிடைக்கின்றது, தயிர்ல இருந்து மோர் கிடைக்கின்றது, அதுல இருந்து வெண்ணெய், நெய் அப்படின்னு ரொம்ப உத்தமமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். சோ மூலம் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவரிடத்துல இருந்து இத்தனை அவதாரங்களை நம்ம பார்க்க முடிகின்றது. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆதியானவர் இல்லையா? வேதங்களை வந்து பகவானுடைய சுவாச காற்று, மூச்சு காற்றுன்னு சொல்றோம். அது மானசீகமாக கிருஷ்ணர் பிரம்மதேவருக்கு கொடுக்கிறார். சோ கிருஷ்ணர் பிரம்மன் படைக்கப்படுவதற்கு முன்பே இருந்தவர் என்றும், பிரம்மனுக்கு வேத உபதேசம் செய்தவர் என்றும் அதர்வ வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கலாம். பரப்பொருள் உயிர்களை உண்டு பண்ண விரும்பினார், சிருஷ்டிக்கணும்னு நினைச்சார். அதற்காக பிரம்மதேவரை சிருஷ்டித்தார். சோ பிரம்மதேவர் வரும்போது ஆல்ரெடி எல்லாமே இருக்கு. அவர் வந்த உடனே பாக்குறாரு, ஒரே இருட்டா இருக்கு, ஏதோ ஒரு தாமரை மலர்ல இருந்துட்டு இருக்கோம், எதுக்கு நம்ம வந்தோம், என்ன செய்யணும்னு தெரியல. சோ அந்த தாமரை மலரை பிடித்துட்டு போறாரு. அதோட மூலம் எங்க இருக்கு? அது போயிட்டே இருக்கு. அப்ப அவர் தெரிஞ்சிச்சு, ஓகே இது வந்து முடியாது போல இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது, அப்போ ஒரு அசரீரி கேட்கிறார், தப்ப அப்படின்னு. அதை கேட்ட உடனே அவர் என்ன பண்றாரு? பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக தவம் பண்றார். நம்மளுடைய வருடங்களுக்கு இல்ல, அது தேவர்களுடைய வருடங்கள். பிரம்மதேவருடைய அந்த 12 மணி நேரம் இருக்கு இல்லையா? அவரோட 12 மணி நேரம் நம்மளுடைய ஆயுட்காலத்துல 430 கோடி ஆண்டுகள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸ்ரீமத் பாகவதத்துல 6வது ஸ்கந்தம் 19வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கணும். சோ அதனாலதான் தேவர்கள் வந்து அமரர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சோ பிரம்மதேவருடைய 12 மணி நேரம் நம்முடைய 430 கோடி ஆண்டுகள். அப்ப பிரம்மதேவர் எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகளாக தபம் பண்றாரு. ஏன்னா அந்த அசரீரி அவரை கேக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால அந்த அந்த தண்டை பிடிச்சிட்டு போக பாக்குறாரு, முடியல. அப்ப என்ன பண்றாரு? இந்த சப்தம் கேட்ட உடனே அவரு தபம் பண்றாரு. தபம் பண்ணதுடைய பலன் பகவான் என்ன பண்றாரு? அவருக்கு வந்து மானசீகமாக வேதங்களை கொடுத்து, மூலப்பொருட்கள் எல்லாம் இங்க இருக்கு, அந்த மந்திரங்களை உச்சரித்து அதுல இருந்து அவங்க வந்து சிருஷ்டி பண்ணணும். இதெல்லாம் நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பார்க்கிறோம். அப்ப அவர் வந்து ஃபர்ஸ்ட் 4 சனத்குமாரர்களை வந்து சிருஷ்டி பண்றாரு. இவருடைய தவத்தோட பலனாக அவங்களுக்கு வந்து இந்த அந்த மற்ற இச்சைகள் எல்லாம் இல்ல. தவம் பண்ணினதுனால அவங்களும் என்ன பண்றாங்க? அந்த பிரம்மத்துல நிலைச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ அவங்க வந்து அந்த பிரம்மவாதிகள், பிரம்மத்துல நிலைச்சிருக்கணும். ஏன்னா அவர் அந்த தவம் பண்ணின பலன், அவர் சிருஷ்டி பண்ணினவங்களும் அதே பாவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ருத்ரர் வரார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சோ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரம்மன் படைக்கப்பட்டுவதற்கு முன்பே இருந்தார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. பரம்பொருள் உயிர்களை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறார், அதனால பிரம்மதேவரை படைத்து மற்ற எல்லாம் வருது. இப்படியாக நாராயணன் எல்லா உயிர்களையும் சிருஷ்டித்தார்.
அவரிடமிருந்தே பிரம்மன் தோன்றினார். நாராயணன் எல்லா பிரஜாபதிகளையும் உற்பத்தி செய்கின்றார். இந்திரனை உண்டு பண்ணினார். நாராயணன் அஷ்ட வசுக்களை சிருஷ்டித்தார். 11 ருத்ரர்களை சிருஷ்டித்தார். 12 ஆதித்யர்களை உண்டாக்கினார். கிருஷ்ணரின் முழுமையான தோற்றம் ஆகையால் நாராயணனும் கிருஷ்ணரும் ஒருவரே. முதல் ஸ்கந்தம் நம்ம படிக்கும் போது அந்த அந்த எப்படி பகவானுடைய அந்த புருஷ அவதாரம் நமக்கு இன்னும் தெளிவா புரியும். மேபி இன்னொரு கிளாஸ்ல நம்ம அதை இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். சோ இப்போதைக்கு இதை பாத்துக்கோங்க. சோ நாராயண ரூபமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல இருந்து வந்தவர் அப்படின்றத பார்க்கலாம். அதே மகாபிரபு தேவகியின் மைந்தனாக தோன்றினார் என்றும் முந்தைய பாடங்களில் வருகின்றது. சோ அதை எப்படி புரிஞ்சுக்கின்றது? பகவான் ரொம்ப விசித்திரமானவர் இல்லையா? விசித்திரமான குணங்களை கொண்டவர், அச்சிந்திய, நம்மளுடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இப்படி உயர்ந்த தன்மையில இருக்காரு, எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணுவார். ஆனா அவரே என்ன பண்றார்? இந்த தேவகியோட மைந்தராகவும் யசோதாமா துரத்த அவங்களை பார்த்து இவர் பயந்து போய் நடுங்கி அழுது குழந்தை போல என்ன ரோல் எடுக்கிறாரோ பகவான் அதை அப்படியே கச்சிதமா பண்றார். சோ அதன் மூலமாக நமக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார் பகவான். அவருக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் எதுவுமே இல்ல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, எனக்குன்னு எந்த கடமையும் இல்ல, இருந்தாலும் நான் ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் தன்னுடைய கடமையை செவ்வனே செய்கின்றார். சோ இது ஏன் அப்படின்னாக்கா ஒரு ஒரு வழிகாட்டி. அப்போ அர்ஜுனா, நீ ஒரு சத்திரியன், அப்போ உன்னுடைய கடமைன்னு ஒண்ணு இருக்கு, அதை நீ கண்டிப்பா பண்ணணுங்கிற. அதான் நம்ம போன பக்தி ருக்ஷா கிளாஸ்ல பார்த்தோம். சோ தேவகி வசுதேவர் ஆகியோருடன் ஸ்ரீ கிருஷ்ணர் கழித்த குழந்தை பருவமும் அவரும் நாராயணனும் ஒருவரே என்பதும் வியக்தியவத வைஷ்ணவரல்லாத ஸ்ரீபாத சங்கராச்சாரியன் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது வைணவர் அல்லாத சங்கராச்சாரியார் மாயாவாத பிலாசபி. பகவான நானும் பகவான் அந்த பரமாத்மா ரூபத்துல அவங்க நிலைச்சிருக்காங்க. எனக்குள்ளயும் பரமாத்மா இருக்காரு, உன்னுள்ளயும் பரமாத்மா, நானும் கடவுள் நீனும் கடவுள், அந்த மாதிரியான ஒரு தத்துவவாதிகள், மாயாவாதிகள். ஆனா அந்த மாதிரியா நம்ம பகவான நம்மளும் ஒன்னா இல்ல. பகவான் வேறு, நாம வேறு. நம்ம பகவானுடைய ஒரு அங்கம். அவர் ஒரு பெரிய பெரிய தீப்பிழம்பு, அதுல இருக்க ஒரு சின்ன பொறிதான் நம்ம அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பகவானுடைய ரூபம் ரொம்ப வியக்கியத்துவமானது, ரொம்ப வியக்கத்தக்கது அப்படின்றது சங்கராச்சாரியாருமே ஒத்துக்கிறாரு அப்படின்றத அதர்வ வேதத்துல பார்க்கலாம். சோ ஆரம்ப காலத்தில் பிரம்மா, சிவன், பஞ்சபூதங்கள் எல்லாமே இல்லாத போது நாராயணன் மட்டுமே உள்ளவராய் இருந்தார். பிரபுதான் மட்டும் தனியாக இராமல் தன் விருப்பப்படி சிருஷ்டித்துக் கொண்டிருக்கின்றார். மோட்ச தர்மத்தில் கூறப்பட்டுள்ளதாவது, பிரஜாபதிகளையும் ருத்ரர்களையும் நானே சிருஷ்டித்தேன், அவர்கள் எனது மாயால் மூடப்பட்டிருப்பதால் சர்வபிரபு அவங்கள ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், பாத்துக்கோங்க கொஞ்சம். எஸ் மதஜி, எஸ் மதஜி. ஹரே ஓகே. சோ இங்க பகவான் சொல்ற இந்த நம்ம அவரிடத்துல இருந்து வந்த துகள் இத்தனை இது தெரியுதுன்னா ஏன் அவரை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, நம்ம இந்த மூன்று குணங்கள்ல ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். அதை தாண்டி இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலையை நம்மளால புரிந்து கொள்ள முடியல. தூய பக்தர்களால மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும். அதே மீண்டும் கிருஷ்ணர் சொல்றாங்க இல்லையா, தேவர்களாலும் ஞானிகளாலும் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் கூட என்னை புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் தூய பக்தர்களால புரிந்து கொள்ள முடியும். இப்படியாக எல்லா வேத இலக்கியங்களும் நாராயணான கிருஷ்ணர் எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் என்று உறுதிப்படுத்துகின்றன. இதுதான் பிரம்ம சம்ஹிதையிலையும் நம்ம பார்க்க முடியும். ஈஸ்வர பரம கிருஷ்ணர். ஈஸ்வரர் யாரு? அனைத்து தெய்வங்களுக்கும் தலைவர் ஈஸ்வரர். பரம கிருஷ்ணர் சச்சிதானந்த விக்கிரக. அவர் எப்படிப்பட்டவர்? இந்த மாயாவாதிகள் சொல்றது போல உருவமற்றவர் கிடையாது. அருவவாதிகள் சொல்றது போல பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லை. அவர் சச்சித் ஆனந்த விக்கிரக. ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக. அனாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரணம். எத்தனையோ வருடங்களுக்கு அவர் அனந்தமானவர், எல்லையற்றவர், ஆதியானவர், சர்வ காரணம், அனைத்து காரணங்களுக்கும் ஆதியானவர் அவரை. அப்படிப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணரை நாம் வணங்க வேண்டும்.
வேதங்கள் நமக்கு வந்து ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றத சொல்லி கொடுத்திருக்கு. சோ நாம அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆஹ் சோ மகான்களான ரிஷிகளும் தேவர்களும் தரும் வேதங்களும் தரும் சாட்சியங்களிலிருந்து இதை அறிவுடைய ஒவ்வொருவரும் அறிகின்றார்கள். இப்படியாக ஞானி கிருஷ்ண பரமாத்மாவே எல்லாம் என்று அவரை வணங்க முடிவு செய்கின்றான். கிருஷ்ணரை மட்டும் வழிபடுவதென்ற தீர்மானமான முடிவிற்கு வந்திருப்பவர்கள் உண்மையான ஞானம் பெற்ற புத்தர்கள் எனப்படுகின்றார்கள். ஏன்னா அந்த அதுதான் ஞானம், அதுதான் வேதம். வேதைஸ்ட சர்வே அகம்பேத வேத்யே. வந்து வேதம் வேதலாதப்பட வேண்டியவனும் நானே, வேதத்தின் மூலமும் நானே, முடிவும் நானேங்கிறாரு பகவான். சோ அவரை தெரிஞ்சுக்கிறது தான் வந்து உண்மையான ஞானம். வேதம் எதுக்கு இருக்கு? நம்ம என்ன செய்யணும்ன்றத வழிகாட்டுது. அதுதான் வந்து உண்மையான ஞானம். சோ அது பகவான் அப்படின்னு சொல்றாரு. தீரர்களான ஆச்சாரியார்களிடமிருந்து நம்பிக்கையோடும் அன்போடும் இந்த உன்னதமான செய்தி பெறப்படும் போது உறுதியும் ஏற்படுகின்றது. யாரோ ஒருத்தவங்க சொல்றதெல்லாம் நம்ம வந்து உடனே அதை இது பண்ண மாட்டோம். சரியான மூலத்துல இருந்து ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா ஓ அது உண்மைதான் அப்படின்னு நினைச்சுக்கோம் இல்லையா? அத அப்படியே செவ்வனே சிறமேற்கொண்டு அந்த செயல்களை செய்யும். சோ தீரர்கள், யாரு தீரர்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு? ஆச்சாரியர்கள். அவங்க கிட்ட இருந்து கேட்கும்போது நம்ம என்ன பண்றோம்? நம்பிக்கையோடையும் அன்போடும் இந்த உன்னதமான செய்தியை நாம கேட்கும்போது அதை உறுதிப்படுத்தணும், அதை நம்ம செயல்படுத்தணும். இப்ப எனக்கு வந்து ஒரு நோய் இருக்கு அப்படின்னா மற்ற யாராவது சொன்னாங்கன்னா வந்து ஒத்துக்க முடியுமா? டாக்டர் கிட்ட போய் அவங்க கரெக்டா, ஏன்னா அவங்க செக் பண்ணி ரிசல்ட் எல்லாம் எடுத்து காட்டி என்ன பண்றாங்கன்றதையும் தெளிவா நமக்கு சொல்லி பண்றாங்க. சோ அப்போ அதை வந்து நம்ம ஒத்துக்கொள்றோம். ஏன்னா அது வந்து உண்மை அப்படின்றது எனக்கு புலப்படுகின்றது. அதனால வீரர்கள் கிட்ட இருந்து நம்ம இந்த ஞானத்தை பெறுகின்றோம். நம்பிக்கையற்றவர்களை மூடர்கள், அதாவது கழுதைகள் என்று இதை ஆஹ் வர்ணிக்கின்றது அப்படின்பா. மூடர்கள் வீரர்களான ஆச்சாரர்கள் வந்து முழுமையான அறிவு பெறாத காரணத்தால் கடவுளை ஏளனம் செய்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார், இந்த ஞானமற்ற மூடர்கள் பகவானுக்கு வந்து பகவான் வந்து மனிதர் ரூபத்துல வராரு அப்படின்னு சொல்றாங்க. அவரும் மனிதர்கள் ஒண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மை அல்ல. பௌதிக சக்தியின் சுழற்சியில் அகப்பட்டு தத்தளிக்கும் ஒருவன் ஆச்சாரியராவதற்கு தகுதி உடையவன் ஆக மாட்டான். சோ நம்ம எப்ப இந்த பௌதிக பந்தத்துல இருக்கோமோ, நமக்கு வந்து பிரபுபாதர் சொல்றார் மீண்டும் 6வது ஸ்கந்தத்துல, அந்த உண்மையான பக்தர்கள் இல்லாதவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு பாடல்களும் எந்த ஒரு பிரார்த்தனைகளையும் கூட நம்ம கேட்க கூடாது அப்படின்னு. அதனாலதான் நிறைய பேர் நமக்கு பகவத்கீதை பாகவதத்தை சொல்றாங்க, இந்த ஞானத்தை சொல்றாங்க. யூடியூப் நீங்க எடுத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னாக்கா கூடாது. நம்மளுடைய அந்த உயர்ந்த பக்தர்கள், ஏன்னா இந்த ஞானம் எதற்காக நமக்கு கொடுக்கப்படுது? நம்ம அந்த உண்மையான இதை தெரிந்து கொண்டு அங்க பக்தி செய்யணும்ன்றதுக்காக. சோ இவங்க எல்லாம் வந்து சரியான ஒரு அந்த குரு சீட பரம்பரை இல்லாததுனால உள்ளதை உள்ளபடி சொல்ல முடியாது. நேத்து எங்களுக்கு கிளாஸ்ல கூட அவங்க நேத்து டிஸ்கஸ் பண்ணாங்க. டிவோஷன் அப்படின்னாக்கா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? டிவோஷன் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? இங்கிலீஷ்ல இருக்கு. அதை எப்படி நம்ம வந்து அதை எப்படி புரிய வைக்கிறது? டிவோஷன் அப்படின்னா நம்ம தமிழ்ல என்னன்னு சொல்லுவோம்? இருக்கீங்களா லைன்ல? பிரபுபாதர் என்னன்னு சொல்றாரு அப்படின்னாக்கா பக்தி தொண்டுன்னு சொல்றாரு. நம்ம யூஸ்வலா எடுத்தோம்னா என்ன பண்ணுவோம்? ஓகே டிவோஷன் அப்படின்னாக்கா சர்வீஸ் அப்படின்னு நினைப்போம், அதாவது பக்தி நினைக்கிறோம் இல்லையா? ஆனா பிரபுபாதரோட பாவம் எப்படி இருக்கு? பக்தி தொண்டு. என்ன எதெல்லாம் பகவானை திருப்திப்படுத்துறதோ அதெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் அப்படிங்கிற. டிவோஷன்னாலே அது சர்வீஸ் தான். பக்தி அது எப்படி பக்தி தொண்டுனாலே அது போல நம்ம இதெல்லாம் நம்ம 18 அத்தியாயங்களை பார்க்கும்போது ஒரு அத்தியாயத்திலையும் அவர் எடுத்திருக்கிறது என்னவோ கர்மயோகம். ஆனா அதுல சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா அந்த கர்மத்தை பயன்படுத்தி எப்படி பக்தி தொண்டு செய்யணும், ஞானத்தை பயன்படுத்தி எப்படி பக்தி தொண்டு செய்யணும். என்னை ஒரு விஷயம் பக்தி தொண்டுக்கு ஈடுபடுத்தலைன்னா அது பேர் உண்மையான ஞானமே இல்லை. சோ எது ஒரு விஷயம் என்னை வந்து பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகின்றதோ அதுதான் வந்து ஞான யோகம். எந்த ஒரு கர்மம் என்னை பகவானோட பக்தி தொண்டுல ஈடுபடுத்துதோ அதுதான் வந்து கர்மம். அதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ இதுதான் வந்து அந்த தீரர்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா, அவர்களுடைய உயர்ந்த தன்மை. எந்த ஒரு செயல் செய்தாலும் அத பகவானோட ஆஹ் ஆஹ் திருப்திக்காக அவரை வந்து மூலமா வச்சு அவங்களுடைய என்ன சொல்றது வியாக்கியானங்கள் இருக்கும். சோ அதனால அப்படிப்பட்ட அதிகார மூலத்திடம் வந்து நாம ஞானத்தை பெறணும்.
ஓகே. பகவத்கீதை கேட்பதற்கு முன் அர்ஜுனன் தன் குடும்பம், சமூகம், இனம் என்று பற்றுகளின் காரணமாக ஜடசூழலில் அகப்பட்டு நிலை குலைந்திருந்தார் என்பதாலே அவர் என்ன சொல்றார்? என்னுடைய குருமார்கள், என்னுடைய ஆஹ் உறவினர்கள் கிட்ட நான் எப்படி இது பண்றேன்? ஆனா எப்ப அவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் சரணாகதி அடைந்தார் ஒரு சீடனாக, அப்ப அவருக்கு அந்த ஞானம் கிடைக்கப்பட்டது அப்படின்னா. ஒரு நிமிஷம். சோ ஆஹ் ஒரு ஞானோபகாரியாக, புகிம்சாவாதியாக இருக்க அவன் விரும்பினான். ஆனால் அவன் புருஷோத்தமனான கடவுளிடமிருந்து பகவத்கீதையில் அடங்கியுள்ள வேத ஞானத்தை கேட்டறிந்த போது அறிவு பெற்ற புத்தனாகி தன் முடிவை மாற்றிக்கொண்டு குருக்ஷேத்திர பூமியை வகுத்தவரான கிருஷ்ணர் பரமாத்மாவின் பக்தனானான். சோ அவர் வந்து முதல்ல என்ன சொன்னாரு? எப்படி இவங்க கிட்ட போர் புரியதை விட அவங்க கிட்டே எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வந்து பிக்ஷை எடுக்கலாங்கிறாரு அர்ஜுனன். அப்படிப்பட்ட அப்படி ஒரு பாவத்துல இருந்த அர்ஜுனனை கிருஷ்ணா நீங்க என்ன சொல்றதோ அதுதான் எனக்கு வேத வாக்கு, நான் போர் புரிய தயாராக இருக்கேன் அப்படின்றார் இல்லையா? சோ நாம வந்து ஞான யோகம் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து நம்மளுடைய கடமைகள் வந்து தவற முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. தனது உறவினர்கள் என்று கருதப்படாதவர்களோடு போரிட்டு கிருஷ்ணகாந்த பக்தியை தெரிவித்துக் கொண்டான். ஓகே, இந்த முறையில் அவன் பிரபுவின் பரம பக்தனானான். அவர் இட்ட கட்டளை சிறமேற்கொண்டான். இத்தகைய சாதனைகள் உண்மையான கிருஷ்ணரிடம் பக்தி செலுத்துபவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். இது எப்படி சாத்தியம்னா, அந்த யாரெல்லாம் உண்மையா பகவானிடத்துல பக்தி செலுத்துறாங்களோ அவங்களுக்கு சாத்தியம். நம்ம எல்லாருமே ஐ திங்க் மேக்சிமம் எல்லாருமே கிரகஸ்தர்கள் தான் நினைக்கிறேன். சோ ஒரு சின்னதா நமக்குன்னு நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு வீடோ இல்ல நம்மளுடைய ஏதோ வாங்கணும்னா எவ்வளவு கஷ்டப்படுறோம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புரோபாதர் 70 வயதுல இங்க இருந்து அயல்நாடு சென்று 12 வருடங்களுக்குள்ளாக உலகம் முழுவதும் 14 முறை வலம் வந்து கிருஷ்ண பக்தியே இல்லாத ஒரு ஒரு மக்களிடத்துல ஒரு கலாச்சாரத்தை வந்து ஆன்மீக கலாச்சாரத்தை உருவாக்கி இதெல்லாம் எப்படி சாத்தியம்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணை, அவருடைய ஆச்சாரியர் கொடுத்த கருணை, அதுல அவர் ரொம்ப ஸ்திரமா உறுதியாக அதை முன்னெடுத்து சென்ற விதம். 40 வருடங்கள் ஆச்சு புரோபாதருக்கு. தன்னுடைய ஆன்மீக குருவை 3 முறையோ 4 முறையோ தான் பார்த்திருக்காரு. அப்ப எவ்வளவு ஒரு வைராக்கியம் இருக்கு இல்லையா? சோ இதெல்லாம் அவங்க எல்லாம் வந்து நமக்கு வந்து என்ன சொல்றது, நடமாடும் தெய்வங்கள். சோ அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு தரையும் நம்ம நம்ம அந்த உயர்ந்த ஞானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ இதெல்லாம் கிருஷ்ணரிடம் பக்தி செலுத்துபவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை ஆகியவற்றில் விவரிக்கப்பட்டுள்ள கிருஷ்ண பக்தி விஞ்ஞானத்தின் நுணுக்கங்களை அறியாத மூடர்கள் உருவாக்கியுள்ள போலியான கிருஷ்ணர்களை வழிபடுபவர்களுக்கு இது சாத்தியம் அல்ல. அதனாலதான் நிறைய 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 பேர் இருக்காங்க கிருஷ்ண பக்தின்னு சொல்லிட்டு. ஆனா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான இது இல்ல. அதுல வந்து உண்மையான நமக்கு மாற்றம் ஏற்படாது. ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்னா நம்மளுடைய கேரக்டர்ல வந்து சேஞ்சஸ் இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரு உடம்பு முடியல அப்படின்னா அதுக்கு உண்டான மாத்திரைகள் எடுக்கும்போது எனக்கு அந்த உபாதைகள் குறையணும். அப்படி குறையாத பட்சத்துல அது வந்து ஒரு சரியான மருந்தாக இருக்க முடியாது, அல்லது நான் அதை ஒழுங்கா எடுக்கலன்னு. சோ அது போல எப்ப நம்ம அந்த ஆன்மீக முன்னேற்றத்துல நம்ம வரணும், ஆன்மீகத்துல ஈடுபடுறோம் அப்படின்னாக்கா அது என்னோட பிஹேவியர்ல தெரியணும் இல்லையா? நம்ம வந்து சமச்சித்தான் பாக்குறோம். பகவான் வந்து எல்லார் இடத்துலயும் சுரதவசாய் விஷ்ணுவாக வீற்றிருக்கின்றார், பரமாத்மாவாக இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சா அதை நாம படிக்கும்போது அப்ப நம்ம மற்றவர்களிடத்தையும் அவங்கள பார்க்கும்போது பகவானோட ரூபம்னு நம்ம பார்க்கணும். அப்ப ஒரு உயிரினத்தை பார்க்கும்போது அதுல ஒரு ஜீவகாருண்யம் இருக்கணும். அப்ப நான் என்னோட புலால் உண்பதை நான் விடவே மாட்டேன். ஆனாலும் வந்து நானும் வந்து பக்தியில முன்னேறேன், நானும் வந்து பக்தி பண்றேன் அப்படின்னா அது வந்து சரியான செயலா அப்படின்னாக்கா அது தவறு இல்லையா? நம்ம இப்ப அப்படிதான் பாக்குறோம். லவ் த தை, லவ் எவ்ரிபடி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது எதற்காக அந்த புலால் உண்பது இருக்கிறோம்? நமக்கு ஒரு உடலை கொன்று அதை தின்று இந்த உடலை வளர்க்கணும்னு ஏதாவது இருக்கா? அப்படி நமக்கு இயற்கை வந்து சொல்லலையே. இப்ப எல்லாம் உடனே பழைய இதெல்லாம் எடுப்பாங்க. இப்ப நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம்? அதுக்குதான் பகவான் எல்லாமே படிச்சு கொடுத்திருக்காரு. நம்ம வந்து பாகவதத்துல பாக்குறோம், கிருஷ்ணர் வந்து எல்லா இந்த உலக ஜீவராசிகளே படிச்சார். ஜீவராசிகள் வாழ்வதற்கு தேவையான அனைத்துமே படிச்சிருக்கார். எவன் ஒருவன் தர்ம சிந்தனையோட
தர்ம கோட்பாடுகளையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் ஆன்மீக வாழ்க்கையில அவங்களுடைய கடமை செய்யறாங்களோ, அப்ப இந்த பூமி தாய் அவங்களுக்கு என்ன தேவைப்படுகின்றதோ அதை கொடுக்குறாங்க. இந்த பூலோகத்துல இருந்தாலுமே வைகுண்டலோகத்துல எப்படி இருப்பாங்களோ அந்த தன்மைகள் எல்லாம் பூலோகவாசிகளுக்கு கிடைக்குது. எப்படி அப்படின்னாக்கா, அந்த உயர்ந்த ரித்து மகாராஜர், பரீட்சித் மகாராஜர் அவங்களுடைய உயர்ந்த பக்தர்கள் வந்து ஆட்சி செய்யும்போது அது நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான் ஜீவராசிகளுக்கு தேவையானதை கொடுத்திருக்கார். ஆனாலும் வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த தவறான விஷயங்கள், தவறான வழிகாட்டுதல இருக்கும். சோ அது வந்து தவறான ஒன்று. சோ நம்ம என்ன வேத சாஸ்திரத்துல படிக்கிறோமோ, நம்ம ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்களோ, நம்ம ஆன்மீக முன்னேற்றம்னா அது நம்மளுடைய கேரக்டர்ல தெரியணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வேதாந்த சூத்திரத்தின்படி சம்பூத என்பது ஜனனம், பரிபாலனம் ஆகியவற்றின் தோற்றுவாயா சம்ஹாரத்திற்கு பின் எஞ்சுவதன் தேக்கமாக விளங்குகின்றது. அந்நூலின் இயல்பான பாஷ்யமும் அதே ஆச்சாரியர் எழுதியுள்ளதுமான ஸ்ரீமத் பாகவதம் எல்லா வெளிப்பாடுகளுக்கும் தோற்றுவாயான மூலப்பொருள் ஓர் உயிரற்ற கல்லை போன்றது அல்ல, மாறாக அபிஞான, அதாவது முழுமையான உணர்வு பெற்றது என்று உறுதியாக கூறுகின்றது. சோ பகவான் தான் இதற்கு மூல காரணம். சம்பூத தெய்வீக தன்மையானவர், சுதந்திரமானவர். அசம்பூத அப்படின்னாக்கா சுதந்திரமற்றவர். சோ பகவான் சம்பூதர், அவர் ஆத்மராமர். அவர் வந்து யாரிடத்திலயும் பாகுபாடு பார்ப்பதில்லை. அவரை திருப்திப்படுத்தணும்ன்றதுன்னு எதுவும் கிடையாது. நம்மள மேல இருக்க அந்த காரணமற்ற கருணையினால மீண்டும் நம்மளை கோலோகம் கொண்டு செல்வதற்காக ஆச்சாரியர்களின் மூலமாக ரெப்ரசென்ட் பண்ணி நம்மள பக்தி பாதையில இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரும் பகவத்கீதையில் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் மூன்றையும் முற்றிலும் உணர்ந்தவராய் இருப்பரும் சிவன், பிரம்மா போன்ற தேவர்கள் உட்பட எவருமே தம்மை முழுவதுமாக உணர்ந்தவர்கள் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். இல்லையா? பகவத்கீதையில நம்ம பார்க்கிறோம். 5 விஷயங்களை பகவத்கீதையில படிக்கிறோம். என்னென்ன அந்த 5 விஷயங்கள் பகவத்கீதையில பார்க்கிறோம் சொல்லுங்க. இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே ஓகே. கிருஷ்ணா. என்ன 5 விஷயங்கள் பார்க்கணும் பகவத்கீதையில? ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் பிரசாதம் ஆயிடுச்சா வீட்டுல? ஜீவாத்மா, ஆன் பண்ணிட்டு ஜீவாத்மா, வீடியோ எதுவும் பரமாத்மா. போடாம மற்ற வேலைகள் இருக்கீங்க. சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க சொல்லுங்க பிரபு. டேட்டா கேபிள் இருக்கா எஸ் இல்லையா? மாதாஜி. ஜீவாத்மா, பரமாத்மா. வேற இன்னும் 3 விஷயங்கள். பகவத்கீதையில 3 விஷயங்கள் நம்ம என்ன பாக்குறோம்? மறந்தாச்சு எல்லாரும். காலம், காலம், கர்மா, கர்மா, ஜட இயற்கை, பிரகிருதி. பகவத்கீதையில நம்ம பாக்குறது கர்ம ஜட யோகம், தியான யோகம், பக்தி யோகம். இல்ல இந்த யோகங்களை பத்தியும் பகவானோட இத பத்தியும் தான் நம்ம பகவத்கீதையில நல்லா புரிஞ்சுக்க முடியறது. ஒரு தரம் பகவத்கீதை படிக்க முடியாட்டாலும் ஹரே ராம சொல்லிட்டே இருந்தாலே அந்த பகவத்கீதை படிச்ச புண்ணியமே நமக்கு வரும். ஆனால் பகவத்கீதையை அர்த்தத்தோடு, பொருளோரையோட படிக்கணும். வெறுமனே அந்த மெய்யுரை அப்புறம் இந்த ஸ்லோகங்கள் படிச்சா பாதிதான் புரியும். பாதி இது அந்த இதுல விளக்கத்துல இருக்கு, ஃபுல்லா விளக்க உரையில இருக்கு. அத நம்ம படிச்சுதான் ஆகணும், படிக்கணும். இப்ப நாங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேனா. அதனால எங்க குருஜி என்ன சொல்லியிருக்கான்னா, அதுல இருக்கிற பாயிண்ட் எல்லாம் எழுதுங்கிறார். பாகவதத்துல எழுதணுமா, இதுல எழுதணுமா? அதனால உங்களுக்கு நன்னா வரும், நீங்க முதல்ல எழுத ஆரம்பிங்க. இன்னைக்கு கூட சொன்னார், ஆகட்டும்பா இந்த தசரா ஆகட்டும் எழுதுறேன். நீங்க எல்லாம் எழுதுங்கோ, எல்லாம் ஒரு ராஜாவது எழுதுங்கோ, பாயிண்ட் எழுதுங்கோ அப்படின்னு. சரி, அந்த மாதிரி மாதாஜி. ஆனா நம்ம கேட்டது 5 எத்தனையோ விஷயங்கள் இல்ல. பகவத்கீதையில என்ன பார்க்கணும் அப்படின்னா, பரமாத்மா, ஜீவாத்மா, காலம், கர்மா, பிரகிருதி 4 விஷயங்களை மாற்ற முடியாது. ஆனா கர்மான்ற விஷயங்களை மாற்ற முடியும். அதுதான் வந்து மூலம் மெயினா அந்த 5 விஷயங்களை தான் பகவத்கீதையில பாக்குறோம். சோ அதுல பகவான் நானே காலம் அப்படின்றத சொல்றாரு இல்லையா? அவர் வந்து முக்காலமும் உணர்ந்தவர். அதனாலதான் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றார், இவங்க இருக்கக்கூடிய அனைவருமே வந்து வாழ்ந்து போவாங்க. உன்னுடைய தர்மமான சத்திரிய தர்மத்தை மேற்கொள், போரிடு அப்படின்னு சொல்றாரு. சோ பகவானிடத்துல பக்தி பண்ணணும். அவரே வந்து மூலம். வேருக்கு நீர் ஊற்றுவதுதான் சரியான ஒரு செடி வளர்ந்து. கர்மத்தை மாத்த முடியாது இல்லையா? கர்ம பலனை மாத்த முடியாது இல்லையா நம்மளால? ஏன் கர்மத்தை மாற்ற முடியாது? இப்போ மட்டும்தான் மாற்ற முடியும். இப்போ நானே இருக்கேன்.
இல்ல நானே இன்னைக்கு இந்த கிளாஸ் முடிக்கும்னு கால் தோணல. காலு ஸ்லிப்பாயி விழுந்துடுறேன். அது என்னோட தப்பு தானே, என்னோட இதுதானே. நான் அது ஜாக்கிரதையா நடந்ததுனால தானே அந்த தப்பு நடந்தது. அது கொஞ்சம் ஓகே, ஜாக்கிரதையா. ஆ, அது கரெக்ட். ஆனா விழுந்தோன்னு ஆ, நீங்க என்ன நினைச்சீங்க? இப்ப நீங்க ஆ. விழுந்துட்டீங்க, என்ன நினைச்சீங்க? வலிக்கிறது, அம்மா வலிக்கிறதுன்னு சொல்றோம், பகவானே ஆஹ் வலிக்கிறதுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். வேற ஆஹ் என்ன? அப்புறம் ஒரு ரெண்டு அவ்வளவுதான். மூணு நாள் அப்ப நீங்க வலிக்கும், என்ன அப்புறம் அப்ப என்ன சரியாயிடும். நினைச்சீங்க? பெருசா வருது, ஏதோ இதோ போயிடுத்து பகவானே அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா? அவ்வளவுதான். ஆனா பெருசா எதுவும் சொல்லுங்க. பக்தர்கள் பக்தர்கள் அல்லாதவர்கள் என்ன நினைப்பாங்க? அதுக்கு யாராவது ஒரு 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 தேவரை கூப்பிட்டு திட்டி, ஆஹ் அவங்கள ஒரு 4-5 திட்டு திட்டி வீட்டுல இருக்கவங்களை ஏதாவது சொல்லி, சோ திட்டிலாம் வலி அதுதான் வந்து போகுமா? இல்ல, திட்டிலாம் வலி போகுமா? அடிச்சா வலி போகுமா? எனக்கு நீங்க ஆன்சர் வந்து சொல்லுங்க. உயர்ந்த பக்தர், அதனால உங்களுக்கு தெரியுது இல்லையா? அப்படியெல்லாம் நான் சோமா உயர்ந்தது இல்ல. இல்ல நான் அடிபடும் சொல்றேன் எப்படியோ மாதாஜி, எப்படியோ. நான் சொல்றேன். நீங்க சொல்றீங்கல்ல கர்மான்னு, கர்மா என்பது மாற்றக்கூடிய ஒன்று. ஏன்னா நம்ம செய்யற ஒரு செயல், அதுல இருக்கக்கூடிய பலனை நாம பகவானுக்காக பண்றோம்ன்ற அந்த பாவம் இருக்கு நம்ம கிட்ட. அது ஆ, மட்டும்தான் மாற்றக்கூடிய ஒன்று. சோ அ- பகவத்கீதையை ஃபுல்லா முடிச்சு நீங்க இப்ப செகண்ட் ரிவிஷன் தேர்ட் லெவல் வந்தாச்சு. அதுல கர்மாவை மாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடாது, சரியா? ஓகே. சோ அத்தகைய தொண்டு அவர்களின் ஆத்மாவுக்கு தொண்டு செய்வதை விட குறைவான முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். கடவிளைவுகளின் வினைகளின் விளைவான கர்மாவின் விதிகளின்படி வெவ்வேறு வகையான உடல்கள் ஆத்மாவெனும் வேரிலிருந்து தோன்றுகின்றன. சமுதாய உதவி, மருத்துவ உதவி, கல்வி வசதி போன்றவற்றை வழங்கி மக்களுக்கு சேவை செய்து கொண்டும், அதே சமயத்தில் ஏதுமறியாத விலங்கினங்களை கசாப்பு கடைகளில் கொண்டு சேர்த்துக் கொண்டும் இருக்குது உயிரினங்களுக்கு நிச்சயமான சேவை ஆகாது. எது வந்து உயிரினங்களுக்கு உத்தமமான சேவை அப்படின்னாக்கா, ஆஹ் ஆன்மீக ஞானத்தை கொடுப்பதுதான். இப்ப வந்து எல்லாம் சொல்லுவாங்க, இஸ்கானோடது வேற என்ன இருக்கு, நீங்க என்ன பண்றீங்க, இந்த சமூகத்துக்கு என்ன பண்றீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எது வந்து சம்பூத்தா அசம்பூத்தான்னு பாக்குறோம். எது வந்து உண்மையான சுதந்திரம்? இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருந்து நம்மளை முழுமையாக விடுவிக்கணும். அதுதான் வந்து உண்மையான சுதந்திரம். அதுக்கு என்ன வேணும் நமக்கு? அந்த ஆத்ம ஞானம் வேணும். அப்ப அதை நம்ம சிறமேற்கொண்டு சேர்க்கின்றோம். அதுதான் நம்மளுடைய மிஷன், பிரபுபாதருடைய மிஷன். அப்படி இருக்கும்போது நம்ம நம்ம உண்மையாலுமே உயர்ந்த செயலை பண்றோம். சோ அந்த ஆத்மாவுக்கு தேவையான உயர்ந்த சுதந்திரத்தை கொடுக்கிறோம். அது வேற யாரும் செய்யறது இல்லை இல்லையா? சோ அதை நம்ம வந்து கிளியரா பார்க்கணும். இங்க வந்து ஒரு பக்கம் வந்து ஆஹ் உதவிகள் பண்றோம்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் அந்த உயிரை கொன்று அதை வந்து சமைச்சு சாப்பிடுறது வந்து சரியான சேவையான அது சேவையே கிடையாது. ஏன்னா எல்லா உயிரினங்களுக்கும் அன்போடு இருக்கணும் இல்லையா? சோ ஜட துயரங்கள் என்னென்ன? அந்த ஜட துயரங்கள் நம்ம 2 விதமான துயரங்கள் பார்க்கிறோம். பிரைமரி மிசரிஸ், செகண்டரி மிசரிஸ். பிரைமரி மிசரிஸ் பிறப்பு இறப்பு மூப்பு நோய். செகண்டரி அதெல்லாம் செகண்டரி மிசரிஸ். பிரைமரி மிசரிஸ் என்ன? ஆத்தியாத்மிக, அதிபௌதிக, அதிதெய்வீக. நம்ம விஞ்ஞானத்துல இவ்வளவு முன்னேறி இருக்கோம், நிறைய விஷயங்கள் நம்மளால பண்ண முடியுது அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப அகங்காரமா சொன்னா, இந்த பிறப்பு இறப்பு மூப்பு நோயில இருந்து ஏன் நம்மளால விடுபட முடியல? அதுதானே உண்மையான சுதந்திரம். அது நம்மளால பண்ண முடியல. அப்ப நம்ம அங்க எங்க வந்து ஒரு நம்ம உயர்ந்தவர்கள், பெரிய விஞ்ஞானிகள், நமக்கு எல்லாம் தெரியுன்றதை எப்படி நம்ம மமதையோட சொல்லிக்க முடியும் இல்லையா? சோ இதெல்லாம் தவறான ஒன்று. சோ உன்னத இறைவனுடனான தன் தொடர்பை இழந்து நிற்கும் மனிதன் மீண்டும் அதை நிறுவிக்கொண்டு ஜட சிக்கலிருந்து விடுபடுவதற்கான அரிய வாய்ப்பை மனித பிறவி நமக்கு அளிக்கின்றது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் இது. எத்தனையோ பிறப்புகளுக்கு அப்புறம் இந்த பிறவி கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறமும் நம்ம வந்து பக்தி தொண்டு செய்து மேல போகணுமா அல்ல கீழே போகணுமான்றத நம்மதான் முடிவு பண்ணணும். அதனாலதான் ஜீவாத்மாக்களை புருஷர்கள் அப்படின்னு நம்ம ஆவதத்துல பார்க்கணும். ஏன்னா எங்க போகணுன்றத இந்த நம்மளால முடிவு செய்ய முடியும். சோ அதனால சம்பூதம் அப்படின்னாக்கா அந்த உண்மையான சுதந்திரம் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அவரிடத்துல நாம சரணாகதி அடையணும். முழுமையான அன்புடனும் உணர்வுடனும் இறைவனை சரணடைந்து வழிபடுவதே உபதேசிப்பது மனித இனத்திற்கு செய்யப்படும் உண்மையான சேவை. அதுதான் வந்து உண்மையான சேவை. அப்படி இல்லை அப்படின்னாக்கா மற்றது எல்லாமே நம்மளை மீண்டும் இந்த பௌதிக பந்தத்துல ஈடுபடுத்தும். சோ கலவரங்கள் மிகுந்த இந்த யுகத்தில் உன்னதமான இறைவனை வழிபடுவதற்கான எளிய முறை யாதெனில், அவரது உன்னத நிலைகளை பற்றி கேட்டறிவதும் அவரின் புகழ் பாடுவதும், பகவானுடைய திவ்யமான நாம ரூப குண லீலைகளை நவவித பக்தி தொண்டு ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், அர்ச்சனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்றத பார்க்கணும். சோ பகவானுக்கு அந்த நவவித பக்தி தொண்டை எப்பொழுதும் நம்பிக்கையோட உறுதியோட அதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அப்பாவி மக்களை திசை திருப்பும் நோக்கத்தோடு, அறியாமல் இருக்கக்கூடிய மக்களை திசை திருப்பும் நோக்கத்தோடு செய்யறதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள்.
சா சாரமற்ற ஜால வார்த்தைகளை புனைகிறார்கள். அவர்கள் தம்மை பின்பற்றுள்ள கிருஷ்ண பரமாத்ம லீலைகளை பற்றி கேள்விப்படுவதை விடுத்து போலி குருமார்கள், இப்ப எங்க பார்த்தாலும் போலி குருமார்கள். யாராவது வந்து ஆன்மீகத்தை பத்தி சொன்னா உடனே நம்ம அங்க போயிடுறோம். ஆனா அது வந்து தவறான ஒன்று. சோ முதல்ல சரியான மூலத்தை நம்ம வந்து கரெக்டா கண்டுபிடிக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வேஷதாரிகள் ரொம்ப கண்டிக்கிறார் அவங்க எல்லாம், அந்த போலி ஆன்மீக குருக்களை வேஷதாரிகள் பொய்யான அவதாரங்களின் புனிதமற்ற பிரச்சாரங்களில் இருந்து பாமர மக்களை காப்பாற்றுவது பிரபுவின் உண்மையான பக்தர்களுக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. சோ இந்த தூய பக்தர்களுக்கு இந்த பக்தி மார்க்கத்துல கொண்டு வர்றது ஒரு பெரிய சேலஞ்சு அப்படின்னா, இந்த தவறான வழியில போனவங்களை திசை திருத்தி கொண்டு வருது, அது ஒரு இன்னொரு பெரிய சேலஞ்சா இருக்கு. சோ ஆதி மூலமான ஸ்ரீ கிருஷ்ணரை உபநிஷத்துக்கள் மறைமுகமாக நமக்கு அறிமுகப்படுத்துகின்றன. ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து ஆதி மூலம் அப்படின்றத நமக்கு இந்த உபனிஷத்துக்கள் சொல்லுது. உபனிஷத்துக்களின் சாரமான பகவத்கீதை கிருஷ்ணரை நமக்கு நேர்முகமாக காட்டுகின்றது. ஆனா பகவத்கீதையில பகவானே வந்து நேரடியாக சொல்றார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அவரது உண்மை உருவில் கேள்விப்படும் போது நமது மனதில் படிந்துள்ள மாசுக்கள் படிப்படியாக நீங்குகின்றன. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். சோ நம்ம எல்லாருமே வந்து வேற வேற வழிபாடுகள் செய்திருந்திருப்போம் ஆரம்பத்திலேயே இல்லையா? ஆனா நம்ம வந்து இப்ப வந்து ஆன்மீகத்துல வந்து ஒரு கிருஷ்ணரை மூலம் முழுவதற்கடந்து அவர்கிட்ட நம்பிக்கையோடு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேத்து பார்த்தது போல சிவபெருமான் தன்னுடைய தூய பக்தர்களுக்கு வந்து வாரணாசியில மரணம் கிடைக்கிற மாதிரி அவர் வழிவகைகள் செய்கின்றார். அப்ப அவங்களுடைய காதல என்ன சொல்றார்? ஹரிநாமத்தை உபதேசம் பண்றார். சோ தட் அவங்க அடுத்த பிரிவுல ஒரு தூய வைணவர்களாக பிறப்பெடுத்து அவங்க பக்தி தொண்டு முன்னேறி பகவானை அடைய முடியும் அப்படின்னு பார்க்க ஒரு உயர்ந்த வைணவருடைய குணம். ஏன்னா மற்றவர்கள் கஷ்டப்படும் போது அதை பார்த்து அவங்களும் கஷ்டப்படுறாங்க, மற்றவங்க சந்தோஷப்படும் போது அவங்க திருப்தி அடைகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சோ எல்லா ஜீவராசியும் மேலேயும் அவர் ரொம்ப கருணையோட இருக்கிறதுனால அவர் இந்த மாதிரி பகவானுடைய திருநாமத்தை அவர் மரணத்துல இருக்கக்கூடிய அந்த ஜீவராசிகளுக்கு சொல்றதா நம்ம பார்க்கணும் சாஸ்திரத்துல. சோ பக்தர்கள் என்பால் ஏற்கப்படுகின்றார்கள். இவ்வாறாக ஒவ்வொரு உயிர்களின் இதயத்திலும் உரையும் பகவான் தகுந்த அறிவுரைகள் தந்து பக்தனுக்கு வழிகாட்டுகின்றார். பகவான் கஷேத்திர விபாக யோகம் வந்ததுல நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஜீவாத்மா பரமாத்மா இருக்க. சோ அவரே வந்து ஆணை பிறப்பிக்கும் அவரே வந்து உண்மையான கஷேத்திரஜன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பௌதீக இயற்கையின் குணங்களான தீவிரம், அறியாமை ஆகியவை பிறப்புக்கு மாசுகளை எல்லாம் உள்ளிருக்கும் பகவானின் நல்லுரைகள் பக்தனின் உள்ளங்களிலிருந்து நீக்குகின்றன. சோ அந்த 3 விதமான குணம், அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய வழிபாடுகள், அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்ம பாக்குறோம். லைஃப் இஸ் ஃபார் ப்ரிப்பரேஷன், டெத் இஸ் ஃபார் தி எக்ஸாமினேஷன். அடுத்த பிறவிக்கு நம்ம எங்க போனோம் அப்படின்றத நிர்ணயம் பண்றது நம்மளுடைய டெத். சோ அந்த சமயத்துல நமக்கு வாழ்நாள் முழுவதும் என்ன நம்ம பிராக்டிஸ் பண்றோமோ அதுதான் மரணத்தின் தருவால நமக்கு ஞாபகம் இருக்கும். அதை நம்ம எங்க பார்க்க. சோ தீவிர குணத்தின் பிடியில் இருப்பவன் ஜட இச்சைகளில் இருந்து மீள முடியாதவன் ஆகின்றான். சோ அறியாமையில் இருப்பவனோ தன்னை பற்றியோ பகவானை பற்றியோ அறிவில்லாதவன், அதனால அவனுக்கு அதை பத்தி ஞானமே இல்லை. ஆனா இந்த சத்துவகுணத்துல இருக்கவங்க பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சோ ஆத்ம ஞானம் பெரும் வாய்ப்பு தமோ குணத்துல இருக்கவங்களுக்கும் இல்ல, ரஜகுணத்துல இருக்கவங்களுக்கும் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா பக்தனின் தீவிர குணமும் அறியாமையும் பகவானின் கருணையால் விலகி போகின்றன. அறிவோ எக்ஸாம்பிள் நமக்கு யாராவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? பகவானுடைய கருணை இருக்கிறதுனால இந்த ரஜகுணத்துல இருக்கவங்களையும் தமோ குணத்துல இருக்கவங்களும் கூட மாற முடியும் அப்படின்னு. எக்ஸாம்பிள் யாரையும் விடுறதா இல்ல இன்னைக்கு. 7 நிமிஷம் 10 7 எல்லாம் உயர்ந்த பக்தர்கள் இருக்கீங்க. சொல்லுங்க, ரஜோகுணம் தமோ குணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ரஜகுணம் தமோ குணத்துல இருந்தாலும் கூட பகவானுடைய அதீதமான காரணமற்ற கருணையினால் நாம அதுல விழாம நம்மள வந்து பகவான் கைப்பிடித்து தூக்கி போறார். எக்ஸாம்பிள் சொல்லுங்க. கதை நாளைக்கு லீவு தானே, சண்டே. தமோகுணம் சொல்லிட்டு அஜாமிலன் சொல்லலாமா? ஹரிபோல். எஸ் பிரபு. அர்ஜுனன் ரஜகுணத்துக்கு. அர்ஜுனனா? விபீஷணன் சொல்லலாமா? மாதாஜி
விபீஷணன் என்ன கதை சொல்லுங்க பிரபு, எப்படி நீங்க என்ன விபீஷணன் வந்துட்டு என்ன ராவணனுடைய பிரதர் இல்லையா, அவங்க எல்லாம் அந்த ராட்சச இதுவா இருக்காங்க, அப்புறம் வந்து பக்தரா மாறாங்க. இல்ல ஆனா இல்ல விபீஷணன் வந்து எப்பவுமே பக்தரா தானே இருந்தாரு அவரு. இல்ல நீங்க இந்த இல்ல பாயிண்ட் வாங்க. இல்ல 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 விபீஷணன் வந்து ராவணனுக்கு எத்தனையோ தடவை எடுத்து சொல்றான், அண்ணா வேண்டாம், பண்ணாதேங்கோ, போகாதேங்கோன்னு சொல்லி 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 நல்லவனாக்க முயற்சி பண்றான். யாரு? அந்த விபீஷணன். அது ஏன்னா அவர் நம்ம வந்து ராவணன். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. நம்ம வந்து விபீஷணன் வந்து ஸ்ரீராமர் கிட்ட வரணும் போது எல்லாரும் அவன் ஒரு அசுரனோட தம்பி, அவனை எப்படி நம்ம சேர்த்துக்கிறதுன்னு எல்லாரும் அவங்கவுங்க கருத்து அவர் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனா ஹனுமன் எதுவுமே சொல்லாம அமைதியா இருப்பாரு. அப்ப வந்து ஆஹ் ஸ்ரீராமர் வந்து கேக்குறாரு அவர்கிட்ட, நீ ஒண்ணும் சொல்லலையே அப்படின் போது அப்ப அவர் சொல்றார், ஆஹ் நான் வந்து இலங்கை போயிருக்கும் போது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஹரிநாமம் கேட்டிருந்தது. அது வந்து விபீஷணன் வந்து எப்பவும் உங்களுக்கு வந்து பக்தி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவர் சத்துவகுணத்துல இருக்கான்னு தானே அர்த்தம். சோ ரஜோகுணம்ன்றது இப்ப பிரபு சொன்னாங்க இல்லையா, அஜாமிலன். அஜாமிலன் தமோகுணம் இல்லையா. அவர் பிரம்மச்சரிய ஒரு பிராமணனாக அந்த குறைந்த ஸ்வல்ப காலம் அவங்க வந்து அந்த பக்தி பண்ணியிருந்ததோட பலன் அவர் வந்து தன்னுடைய பையனுக்கு வந்து நாராயணான்னு வச்சார். நாராயணா எந்திரி, நாராயணா தண்ணி கொண்டு வா, நாராயணா எனக்கு வால்மீகி அவர் வந்து சொல்லலாம். எப்போ வால்மீகி, எஸ் வால்மீகி. வால்மீகியோட இதை எப்படி கனெக்ட் பண்றீங்க சொல்லுங்க. அவர் வேடனா இருந்து கொள்ளக்காரனா இருந்தான். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் நாரதர் உபதேசம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவர் இது ஆஹ் பண்ணி ராமாயணம் எழுதி சத்துவம். ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. வால்மீகி, மிருகாரி. மிருகாரி நம்ம சொல்லணும். வால்மீகிக்கு வந்து நாரதர் வந்து சொல்றாரு, நீ போய் பாரு, நீ இவ்வளவு பாவம் பண்றியே, இந்த பாவத்தை உன்னோட அம்மாவோ அப்பாவோ தங்கையோ யாராவது எடுத்துக்கிறானா போய் கேட்டுட்டு வாங்குறா. இல்ல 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 எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னா. இல்ல இல்லன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் கேக்குறா ஒவ்வொருத்தரா. நான் என்ன பண்ண முடியும், நீதான் தப்பு பண்ணின, உன்னை யார் இப்படி எல்லாம் பண்ண சொன்னான்னு அவளையே திருப்பி கேட்ட உடனே அவருக்கு ஒரே திரியா விட்டு போயிடுறது எல்லாருமே. நம்ம இவ்வளவு திருடி கொள்ளையடிச்சு இவாளுக்கு கொடுத்து நமக்கு ஒரு நன்றி கூட இல்லை இவாளுக்கு அப்படின்னு. அது தப்புன்னு தெரிஞ்ச உடனே திருப்பி நாரதர்கிட்ட வரார். வந்துட்டு, ஆமா நான் செஞ்சதெல்லாம் தப்பு, எனக்கு தெரியாது, எனக்கு யாரும் இல்லைன்னா, இல்ல பகவான் இருக்கார், உனக்கு என்ன தெரியும்னா, நான் படிச்சதே இல்லைல்ல. சரி, இந்த மரம் இருக்கு இல்லையா, இத மரான்னு சொல்லிட்டு சுத்திண்டுவான், அது ஆட்டோமேட்டிக்கா ராம் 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 ஆயிடுறது. அதுதான் இந்த வரவே வால்மீகி. இல்ல, பகவானுடைய நாமம் வரவே இல்ல. ராமா அப்படின்றது வரல. மரா மரா மரான்னு தான் இல்ல, வந்து ஆனா வர சொல்றது கொஞ்ச ராமா நாள் வராது, மரம். அது மரம். அது என்னதுன்னு கேட்டா, இது ஒரு மரம். சரி, மரான்னே சுத்திட்டு வாயேன்னு சொல்லிட்டு நாரதர் போயிடுறார். அந்த புண்ணியத்துல இருந்துதான் அவருக்கு அந்த ராமாயணத்தையே எழுதுறதுக்குள்ள இதுல இருந்து சக்தியும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் நம்ம சொன்ன முயற்சி கதையில? பண்ணினா கர்மாவை கட்டாயம் கூட மாத்த நமக்கு முடியும். வெற்றி. முயற்சி பண்ணினா நம்ம முயற்சி பண்ணமா? ஆமா, அங்க நம்ம இந்த தானே இந்த பண்றோம். கதையில கிருஷ்ணா அவர் முயற்சி கிருஷ்ணன் என்ன பண்ணார்? இருங்கோ, கிருஷ்ணன் நமக்கு மாதாஜி ஒரு நிமிஷம் அடிபட்டுதுன்னு கேளுங்க. வருவாரா? கிருஷ்ணா அடிபட்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணுன்னு அவர் பண்ணுவார். கம்மி, சரி இல்ல 2 நாள் நீ பண்ணதுக்கு அனுபவிச்சுக்கோ, 2வது நாள் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவார் அவர். எனக்கு அப்படிதான் நடந்ததுப்பா. 2 சரி, 3 நாள் நான் வலிக்கும், கேக்குறதுக்கு பதில் அப்புறம் சொல்லுங்க. போயிடும். இப்ப ஆஹ் நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த கதையில என்ன ஆஹ் அவருடைய முயற்சி நம்ம எடுத்துக்க முடியுமா அதுல? ஆஹ் அவருடைய முயற்சினா அவருக்கு இதுவே தெரியாது, வாயில ஒரு வார்த்தை அப்போ தெரியாது அவருக்கு. தெரியாதப்ப என்ன நடந்துச்சுங்க? அப்புறம் எப்படி அவரோட முயற்சின்னு சொல்ல முடியும்? அவருக்கு அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, போய் எனக்கு எங்க யாராவது இன்சிடென்ட் நடந்துச்சு? அதான் அம்மாட்ட கேக்குறாரு, அப்பாட்ட கேக்குறாரு, அவர் ஏன் மனைவிட்ட கேக்குறாரு அம்மா கிட்ட? கேக்குறாரு. அம்மா கிட்ட இந்த ஏன் மாதிரி கேக்குறாரு? நான் என்னோட பாவ புண்ணியங்கள்ல உனக்கு பங்கு இருக்கான்னா, நீ பண்ணின ஏன் கேட்டார்? புண்ணியத்துலதான் இருக்கும். அவர் ஏன் கேட்டார்? கேட்டுட்டான்னு சொல்றாரு அந்த குருஜி. அந்த எவர் நாரதர் வந்து கேட்டார்? யார் சொன்னது? நாரதர் தான் கேக்குறாரு, போய் கேட்டுட்டு வா That's உங்க all. வீட்டுல போய் That's அந்த all. மாதிரி அப்ப தூய ஆஹ் பக்தர்களுடைய சங்கம். நாரத ஆஹ் மகரிஷி அங்க வரல அப்படின்னா அவருக்கு இந்த இது வந்திருக்காரு. தெரியாது. ஆமா. பகவானுடைய அதீதமான கருணை, பக்தர்களுடைய சங்கம், தூய பக்தர்களுடைய சங்கம். அதே ஆஹ் மாதிரி அஜாமிலனோடது, அவர் ஏன் குழந்தைக்கு நாராயணான்னு பேர் வைக்கணும்? சாதுக்களை பாக்குறார், சாதுக்களுடைய கருணையினால அவர் ஸ்வல்பமா பண்ணது கூட பகவானுடைய அதீதமான கருணை. அவன் பண்ணினானே, அதனால எப்படி வந்து சூரியனை பார்த்தோன்னா பனியெல்லாம் விலகிடுதோ அத்தனை பாவங்கள். ஒரு சிறந்த பிராமணனா இருந்து அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா மாறிட்டார். அப்ப ஆஹ் 88 100 வருடம்னா அந்த 88வது இதுல அவருக்கு வந்து மரணம்.
அப்ப உடனே அவர் பகவான் அவர் இது பண்ணிடல, பக்தி தொண்டு பண்றார். 12 வருடங்கள் அந்த விஷ்ணு தூதர்கள் வந்து யம தூதர்களோட சண்டையிட்டு இவரை வந்து அந்த 12 வருடம் மிச்சம் இருக்கு இல்லையா, அந்த 12 வருடம் கொடுக்குறாங்க. அந்த அப்ப அவருக்கு அந்த புரிதல் வந்து ஹரித்வார் போய் அவர் வந்து பக்தி தொண்டு செய்து 100வது வருடத்துல அவர் வந்து விஷ்ணு லோகம் போறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதுக்காக பக்தர்களுடைய சங்கம்ன்றது அங்க வந்து உண்மையான புரிதல். சோ இப்ப நமக்கு புரிஞ்சிச்சா, நம்ம இந்த தமோகுணம் சத்துவகுணத்துல ரஜகுணத்துல இருந்தாலும் கூட பகவானோட கருணையால அது வந்து விலகி போகுதுன்னு பார்க்கணும். சோ பக்தன் சாத்விக குணத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றான். எப்படி நம்ம அஜாமிலன் வந்து தமோகுணத்துல இருந்தா விஷ்ணு தூதர்களுடைய சங்கம் கிடைக்குது, அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா சத்துகுணத்துக்கு மாறுகின்றார். 12 வருடம் தூய பக்தி தொண்டு, பிறகு வந்து பகவான் அடைகிறாங்க. பக்குவமான பிராமணனின் இலக்காகும் எது? சாத்விக குணத்துல. அதிகாரம் பெற்ற குருவினால் பக்தி தொண்டில் வழிபடுத்தப்படும் எவரும் பிராமணனாகும் தகுதியை பெறலாம் அறிபோல். சோ அதுதான் வந்து முக்கியமான ஒன்று. எப்படி ஒரு இரும்பு வந்து நெருப்போட இருக்கும்போது அதுக்கும் அந்த தன்மை இருக்கோ, அது போல இந்த உயர்ந்த குருவோட, ஏன்னா அவங்க அப்படியே பகவானுடைய இதை வந்து ஃபாலோ பண்றாங்க. அப்ப அவங்கள ஃபாலோ பண்ற மத்தவங்களுக்கும் அதே குணம் இருக்கு. சோ பிறப்பால் தாழ்ந்த எந்த உயிரும் பகவானின் புனிதமான பக்தனால் வழிநடத்தப்பட்டு புனிதமடையலாம். இதை நம்ம கண்கூடா பாக்குறோம் இல்லையா, நம்மளுடைய எஸ்கான்ல பாக்குறோம். யாருக்கும் எந்த பேதமும் இல்ல, எந்த ஒரு உயர்வு தாழ்வு அதெல்லாம் இல்ல. உண்மையா பக்தி தொண்டு பண்ணக்கூடிய திறன் இருந்தது அப்படின்னா அவங்க பகவானுக்கு நெருக்கமாக அவருக்கு எல்லா பூஜைகளையும் பண்ணலாம். இல்லையா? சோ இத வந்து நம்ம பாக்கணும். நம்மளுடைய புரோபாதர் நம்மள அழகா கொண்டு வந்துறாரு. ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், என்ன ஒரே ஒரு இதுதான் இருக்கு. பிராமணன் தகுதிகளை ஒருவர் பெறும்போது அவர் ஆனந்தமான நிலையை அடைந்து பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதில் உற்சாகம் அடைகின்றார். பிராமண தகுதிகள் வரும்போது பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணும்போது அதுதான் நம்மளுடைய சுபாவம். அப்ப அதுல நம்ம சந்தோஷம் அடைகின்றோம். சோ இப்ப அல்டிமேட்டா வந்து நம்ம இங்க என்ன பாக்குறோம், கடவுளை பற்றி அந்த ஞானம் கிடைக்கிறதுனால பௌதிகமான விஷயங்கள் நம்மளை விட்டு விடுதலை பெறுகின்றது. இப்ப ஞானிகள், கர்மிகள், யோகிகள், பக்தர்கள் 4 விதமான மக்களை பார்க்கணும். மத்த 3 பேருக்கும் பக்தி பண்றதுக்காக இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக செப்பரேட்டா அவங்க வந்து செயல்களை செய்ய வேண்டியிருக்கும். ஆனா பக்தனுக்கு அப்படி அல்ல. பக்தர்கள் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போதே இதுதான் மூலம் ஆட்டோமேட்டிக்கா பௌதிக பந்தங்கள்லாம் விட்டு போயிடும். ஏன்னா தூய்மையான பக்தி தொண்டு பண்ணும்போது இந்த பௌதிக இச்சைகள்லாம் விட்டு போயிடும்ன்றதை நம்ம பார்க்கலாம். சோ பகவானின் அருளால் சந்தேகங்கள் நீங்கி மனம் பளிங்கு போல் தெளிவு பெறுகின்றது. இந்நிலையை அடைபவன் ஆத்ம முக்தி பெற்று வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் பகவானை காண்கின்றான். சம்பவாத் எனும் இந்த பக்குவம் இம்மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. சோ நமக்கு வந்து இந்த 13வது மந்திரத்துல பகவான் வந்து என்ன நமக்கு சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஆதி காரணம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவரிடத்துல நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யணும். அப்படி செய்யறவங்களுக்கு ஒரு விதமான முடிவு, என்ன முடிவுன்னு அவர் சொல்லியிருக்காரு ஏற்கனவே. எவன் ஒருவன் என்னை சரணடைகின்றானோ, மரணிக்கும் போது என்னை நினைக்கின்றானோ அவன் என்னுடைய லோகத்துக்கு வரான். ஏன் நம்ம அந்த லோகத்துக்கு போனோம்? அங்க வந்து நித்தியம் எந்த விதமான துன்பங்கள் கிடையாது, எப்பொழுதும் ஏன்னா அதுதான் நம்மளுடைய சுபாவம், பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றது. அது மட்டுமே அங்க நடக்குது. ஆனா வேற உன்னதமில்லாத மற்ற செயல்களை வழிபடுறவங்க அதுக்கு ஏற்றாற் போல. தேவர்களை வழிபட்டா தேவர்களோட லோகம், பித்ருக்களை வழிபட்டா பித்ருக்களோட லோகம், அசுரர்களை வழிபட்டா அசுரர்களோட லோகம், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சோ தீரர்களான ஞானிகள் இந்த ஞானத்தை யாருகிட்ட இருந்து பெற்றறேனும் தீரர்களான ஞானிகள் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ சம்பவ காரணங்களுக்கெல்லாம் காரணமான பிரபுவை வணங்குவதால், அவரே அனைத்தின் காரணம், அவரை வந்து வணங்குறதுனால நம்ம கிட்ட எத்தனை கலங்கங்கள் இருந்தாலும் அழுக்குகள் இருந்தாலும் பகவானுடைய திருநாம உச்சாரணம், பக்தி தொண்டு, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், தாத சேவனம். சோ பகவானுடைய இந்த பக்தி தொண்டு, நவவித பக்தி தொண்டு செய்யும் போது நம்மளுடைய கலங்கங்கள் நம்ம விட்டு போகி அவரை அடைய முடியும். சோ அவரிடத்துல சரணாகதி பண்றது மிக முக்கியமான ஒன்று. வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்து தேவச்ச பதிதானா பாவனேத்யோ வைஷ்ணவேத்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தே கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்திய கௌரவ பிரேமனந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள்